ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 days கோர்ஸ்க்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு 13வது அத்தியாயம். கொஞ்சம் டிஃபிகல்ட்டா ஒரு சர்டன் வேர்ட்ஸ் எல்லாம் அவர் கேட்பார். அவருக்கு இன்னும் சந்தேகம் எல்லாம் இருக்கு அர்ஜுனனுக்கு. அவர் கேட்கிறார். அவருக்கு சொல்லும் போது நம்மளும் அதை வந்து என்னது ஏதுன்னு புரிஞ்சுக்கலாம். ஓகே, அப்ப நம்ம வந்து ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் அதுல வந்திருக்கோம், இஸ்கான் பெங்களூர்ல வந்திருக்கோம். எல்லாம் ஒரே ஒரு வாட்டி எல்லாரும் மியூட்ல இருந்தாங்கன்னா எப்ப கேட்கறேன்னு அந்த மாதிரி அந்த டைம்ல அன்மியூட் பண்ணாங்க. வீட்டுல வேற சத்தம்லாம் வருது இல்லையா, டிஸ்டர்ப் ஆகுது. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த அத்தியாயத்துல என்னெல்லாம் இருக்கும், எல்லா சாப்டர்லயும் எல்லாம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ்லாம் இருக்கு. அது வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு நம்ம வாழ்க்கையில அதை எடுத்து நடத்தணும். பஸ் அதுதான். எஸ் பிரபுஜி, நீங்க தான் ஆரம்பிக்க போற. எங்க பிரபுஜி? எஸ் சங்கர நாராயண் பிரபுஜி படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன शलाकया शशुर उन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतेल स्वयं रूपः कदा मह्यं ददाति पदान्तिकं वन्दे अहं श्री गुरोः श्रीयुग पदकमलं श्री गुरुन् वैष्णवांस श्रीरूपं साग्रजातं सगघन रघुनाथान्वितं तं स जीवितं सजीवं साद्वैतं கொஞ்சம் மெதுவா படிங்க. தமிழ்ல மெதுவா படிங்க, தப்பே வராது. साद्वैतं सावधूतं परिजन सहितं श्री राधा कृष्ण पादान् कृष्ण चैतन्य देवं श्री परिजन सहितं श्री कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सगगण ललिता श्री विशाखान विदांश हे कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगतपते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये कल्पतरुश्च कृपा सिंधुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य गोब्राह्मणाय हिताय च जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महा वदान्त्याय कृष्ण प्रेम प्रदाय रीते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरव दिवसे नमः. गुरवे गौर चंदिराय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो श्री विष्णु पादाय कृष्ण श्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन इति नामिने. नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवाती पाश्चात्य देशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपं स्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त सख्यं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कथाधर श्री वासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. जय कृष्ण. நான் படிச்சேன். ஃபர்ஸ்ட் முன்னாடி கொஞ்சம் தடுமாறி இருக்காங்க, முன்னாடி ஸ்டார்ட் பண்ற சமயம். ஆனா இப்போ வந்து நல்லா படிக்கிறேன். கான்ஃபிடன்ஸ் வரும். ஆனா கொஞ்சம் ரொம்பவே ஸ்பீடு அவங்களோட. அப்ப அந்த எழுத்து எல்லாம் கற்பனை பண்ணி என்ன வச்சிருக்கேன். நோ ப்ராப்ளம். ஓகே, அப்ப இன்னைக்கு வந்து 18 நாட்கள்ல நம்ம எவ்வளவு புரிஞ்சுக்க முடியுமோ அவ்வளவு கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வந்து என்ன கேட்க போறான்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து 13வது அத்தியாயம் க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகா. நிறைய இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் வரும். ஒரு 6 கொஸ்டின் கேட்கறேன். அந்த 6ல இந்த மாதிரி அதுதான் மெயினாவே அந்த டாபிக். நேற்று டாபிக் அதுதான்.
க்ஷேத்திரம்னா என்னது, க்ஷேத்திரஜ்ஞானா என்னது, இயற்கை பிரகிருத்தினா என்னது, அது அனுபவிப்பாளர் யாரு, இந்த மாதிரி உணர்வுனா என்னது, கான்சியஸ்னா என்னது, இதை பத்தி நம்ம படிக்க போறோம். இதெல்லாம் என்னது இவரோட ஸ்ரீல பிரபுபாதாவோட உரை அவர் எதிர்ப்பார், அதோடு தான் படிக்க போறோம். அவரது தெய்வீக கிருபையில் போதனைகளின் அடிப்படையில் அபய சரண் பக்தி வேதாந்த சுவாமி நிறுவனர் ஆச்சாரியார் கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சமூகம். அப்ப நேத்துக்கு என்ன படிச்சோம், பக்தி. பக்தி வந்து உருவமுள்ள அந்த இது பகவான் வந்து வழிபடணுமா, இல்ல உருவம் இல்லாதது வழிபடணுமா, எது நல்லது, எது சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்கிற, அர்ஜுனா கேட்கிற, கிருஷ்ணா அது பதில் சொல்ற, உருவம் உள்ள. ஏன்னா நமக்கு ஒரு உருவம் இருக்கிறதுனால உருவத்தை வந்து வழிபடுறதுதான் நல்லது. அதுலதான் நம்ம வந்து ப்ரோக்ரஸும் பண்ண முடியும். இல்லாட்ட அந்த உருவம் இல்லாதது பண்றது தப்பு கிடையாது, ஆனா அது வந்து கொஞ்சம் கடினமா இருக்கும். நம்மள மாதிரி ஒரு வழக்கு கிடையாது. நம்மள இன்னும் நியூ ஃபைட் இந்த பேஸ் லெவல்ல தான் இருக்கும். இப்ப நமக்கெல்லாம் அதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால உருவம் உள்ளதையே வழிபடுங்க அப்படின்னு. அப்புறம் பக்தி வளர்ச்சி முன்னேற்ற நிலைகள் என்னெல்லாம் பண்ணலாம், ஒரு ஒரு ஸ்டெப்பா சொல்றாங்க. 12th சாப்டர்ல நல்லா கிளீனா சொல்லியிருக்கோம். அப்புறம் கிருஷ்ணனுக்கு அன்பான தகுதிகள், எல்லாரையும் எப்படி இருந்தா அவருக்கு பிடிக்கும், எல்லாரையும் சமமா பாவிக்கணும், என்னது மகிழ்ச்சி இகழ்ச்சி எல்லாம் நிறைய இருந்தது. ஸோ தட் ஆல் வி ரெட். 13வது ஸ்லோகம்ல இருந்து 20 வரைக்கும் பார்த்தோம். ஓகே, எல்லாரும் குவிஸ் எழுதிருந்தாலும் நல்லா புரிஞ்சுது. நான் வந்து இது முடிச்ச அப்புறம் அதை பத்தி சொல்றேன். இப்போ 13 இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா, அர்ஜுனனின் 6 கேள்விகள். ஒரே ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல கேட்டுருவோம். எத்தத் வேதித்தும் இச்சாமி, எனக்கு இச்சம், எனக்கு இச்சானா என்னது, ஆசை இருக்கு எனக்கு வந்து, நீங்க சொல்லுங்க என்ன ஆசை இருக்கு, இந்த 6 இது இருக்கு, கொஸ்டின்ஸ் இருக்கு, எனக்கு அது என்னதுன்னு சொல்லுங்க. அப்புறம் 2ல இருந்து 7 வரைக்கும் என்னது, க்ஷேத்திரம் மற்றும் க்ஷேத்திரஜ்ஞம், ஞானத்தின் விளக்கம். அது வந்து அவர் கேட்கிறார், சொல்ல போறார். க்ஷேத்திரஜ்ஞம் சாப்பிமாம் வித்தி. அப்புறம் 8ல இருந்து 12 வரைக்கும் என்னது, அறிவை பெறுவதற்கான செயல்முறை, மயி சானன்ய யோகின. அப்புறம் ஞேயம், இதோட எல்லாம் இனிமே டீடைல் வரும். நான் சும்மா ரீட் தான் பண்றேன். நான் இதுலயே எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா திரும்பி அதையும் எக்ஸ்பிளைன் தான் பண்ணுவேன். அதனால ஜஸ்ட் மேக்கிங் அ குவிக். இது ஞேயம் அப்படின்னா என்னது, அறிவின் பொருள். எதை பத்தி நம்ம படிக்க போறோம் அதுக்குதான் ஞேயம் சொல்லிட்டு பேர். அது 13ல இருந்து 19 வரைக்கும் சொல்லிட்டு, சர்வதக பாணிபாதம் தத் சர்வதோ அப்படின்னு. அப்புறம் பிரகிருதினா தெரியும், இந்த இயற்கை. புருஷா வந்து அனுபவிப்பாளர் யாரு, மற்றும் அதன் ஒற்றுமை, அவரோட யூனியன் எப்படி வந்து அது ஒன்னுக்குள்ள இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு. அது 20ல இருந்து 26 வரைக்கும் பார்க்க போறோம். காரணம் குண சம்போ அஸ்ய. அப்புறம் அறிவின் பார்வை 27 35 வரைக்கும். அப்போ 35 ஸ்லோகம் இருக்குன்னா, so you have to be quickly doing it. எனக்கு அது டென்ஷன் மாதிரி வந்துடுது, முடிச்சே ஆனோம். இது இல்லாட்ட ரொம்ப க்ஷேத்ரஜ்ஞோ ரேவமந்தரம் ஞான சக்ஷுஷா. ஓகே, இப்போ நம்ம வந்து 12 சாப்டர் முடிச்சிட்டோம் இல்லையா. ஃபர்ஸ்ட் இப்ப இது 3 பாகமா பிரிச்சிருக்கா பகவத்கீதா. எல்லாருக்கும் தெரியும், அதனால நான் நோட்ல அதெல்லாம் சொல்லல. இன்னைக்கு வந்து சின்ஸ் இது வந்திருக்கிறதுனால நான் சொல்றேன். 6 6 6 அப்படிதான் 18 இதை நான் முடிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் 6 என்னது, கர்ம யோகாவை பத்தி. என்னது கர்ம யோகான்னு என்னது, ஆக்ஷன். என்னது ஆக்ஷன், பகவானை நினைத்து பண்றது. அகர்மா விகர்மா அதெல்லாம் கொஞ்சம் படிச்சோம், கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆச்சு. ஆனா போக போக சரியாகும் சொன்னேன். இன்னும் ஆகலைன்னா இன்னும் இருக்கு 6 சாப்டர். இன்னையில இருந்து ஒரு 6 சாப்டர் இருக்கு, மெதுவா புரிஞ்சுப்போம். சோ அது வந்து கர்ம யோகா, ஏன்னா ஆக்ஷனால பகவான் எப்படி வழிபடுறது அது படிச்சோம். கடைசி என்னது, ஞான யோகம். இப்ப நம்ம இன்னையில இருந்து என்ன படிக்க போறோம்னா, ஞானத்தால, அறிவால நம்ம வந்து எப்படி பகவானை இது பண்றோம், பக்தி பண்ணலாம் அப்படின்னா. அப்புறம் நடுவுல 6 சாப்டர் என்ன பார்த்தோம்னாக்கா, பக்தி எப்படி பக்தி பண்ணலாம். நேற்றுக்கு தான் ஃபுல்லா ஃபைனல் டச்சே கொடுத்துட்டாரு. எப்படியெல்லாம் பக்தி பண்ணலாம், இந்த மாதிரி முடியல இப்படி பண்ணி, இந்த மாதிரி முடியலன்னா இப்படி பண்ணுங்களுக்கு ஒரு ஸ்டெப்பா சொன்னார். சோ இந்த 3. ஆனா என்ன ஒண்ணுத்துக்குள்ள என்ன சம்பந்தம்னா, எல்லாமே பக்தி பாதையில தான் போயிட்டு இருக்கும். வெறும் ஆக்ஷன் வித்தவுட் பக்தி இல்லாம அப்படின்னா அது பிரயோஜனம் இல்லை. அதே போல ஞானம், இப்ப நம்ம எல்லாம் பகவத்கீதா படிக்கணும், ஏன்னா இன்டெலிஜென்ஸா எல்லாம் ஸ்லோகம் எல்லாம் தெரியும், அந்த மாதிரி தெரியும், இதோட மீனிங் இது, இதோட நம்பர் இது அப்படிலாம் அதெல்லாம் இன்டெலெக்சுவலா மேபி வெரி கிராஸ்பிங் பவர் நல்லா இருக்கும், விடகடான்னு எல்லாம் புரிஞ்சுப்பா. பட் அது போறாது, பக்தி வேணும். பக்தியால நம்ம அது வந்து பண்ணினாதான் அதுவும் வந்து இட் வில் பி, அது என்னது, ஒரு உருவெடுத்து நமக்கு வந்து பக்தியில அந்த ஸ்லோகம்லாம் படிச்சு அந்த புரிஞ்சுட்டாதான் அது ஃபுல் ஸ்டாப் வரும். இல்லாட்டா இட் இஸ் ஒன்லி லைக் அகாடமிக்ஸ். ஏதோ படிச்சோம், ஸ்கூல் படிப்பெல்லாம் படிச்சிருப்பேங்க நினைவு இருக்கு. ஸ்கூல் காலேஜ் எல்லாம் படிச்சா போல இந்த பாடமும் அந்த மாதிரி படிச்சுட்டு போயிட்டே இருப்போம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பக்தியோட நம்ம வந்து ஒரு ஸ்லோகமும் படிக்கணும், ஒரு சாப்டரும் அந்த மாதிரி இருக்கும். சோ பக்தி உச்சம் என்றால் ஞானம் ஏன் கடைசி 6 அத்தியாயங்களில் முன்வைக்கப்படுகிறது. பக்தி தான் உச்சம்னா நார்மலி என்ன ஆகும், எல்லாம் சொல்லிட்டே வந்து கடைசியில the moral of the story is conclusion அப்படிலாம் வரும்போது என்னது, the whole சாரம் அதுலதான் போடுவான் இல்லையா. அப்ப நம்ம என்ன ஒரு புக்கை வாங்கினா கூட என்ன பண்ணுவோம்னா, பின்னாடி வந்து படிச்சு பார்த்துக்கணும். ஸ்டார்டிங்ல கொஞ்சம் படிப்போம், அப்புறம் என்னது எண்டு என்னது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோரி ஒரு மாதிரி புரிஞ்சிடும் அந்த மாதிரி. ஆனா ஏன் ஞானத்தை வந்து கடைசியில வச்சிருக்கான், இந்த கொஸ்டின் வரும், நிறைய பேர் கேட்பா.
அப்போ என்ன ஞானம் தான் பெருசான ஞானம் பெருசு, இது சின்னது ஒரு பெருசெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாமே வேணும். ஆனா எல்லாம் பக்தியை தொட்டுண்டு போகணும். சோ உண்மையில் முழு கீதையும் பக்தியோட முதல் 6 அத்தியாயங்கள் வேலையின் மூலம் பக்தியை எவ்வாறு அடைவது என்பதை பற்றி விவாதிக்கின்றன. எந்த வேலை பண்ணினாலும் பக்தியின் மூலம் தான் அது வந்து நம்ம இதை எப்படி பண்ணலாம், ஒரு வேலையை எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு படிச்சோம். அடுத்து கடைசி 6 அறிவின் மூலம் அதை எவ்வாறு அடைவது என்பதை விவரிக்கிறது. இனிமே வந்து ஞானத்தால நம்ம வந்து புரிஞ்சுக்க போறோம். பக்தி எப்படி வளர்த்துட்டு ஞானத்தால வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு ட்ரை பண்ணலாம். நடுத்தர 6 சாப்டர்ஸ் எப்படின்னா பக்தியை பற்றி விவாதிக்கிறது. அது முடிச்சோம், நேற்றுக்கு தான் முடிச்சோம். மேலும் 12வது அத்தியாயத்தில் கிருஷ்ணா தனது பக்தர்களை தனிப்பட்ட முறையில் பிறப்பு மற்றும் இறப்பில் இருந்து எவ்வாறு விடுவிக்கிறார் என்பதை விளக்கினார். அனன்ய பக்தி, இந்த பக்தி எல்லாம் பேர் இருந்தது. அப்புறம் வந்து நிஷ்காம பக்தி, அது நிஷ்காம இஸ் தேர்டு ஆர்டர்ல இருந்தது. இல்ல சக்காமா செகண்ட் மறந்து போயிட்டு எனக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அனன்ய பக்தி, அப்புறம் சாதனா பக்தி, பிரேம பக்தி, மூணாவது பிரேம பக்தி. ஓகே மாதாஜி, இப்போ நம்ம அதுல டிஸ்கஸ் பண்ண போறது இல்ல, எனக்கு டைம் இல்ல. அதனாலதான் எல்லாரும் இப்போ நீங்க குவைட்டா இருக்கணும். எனக்கு ஆரம்பத்திலேயே எனக்கு டென்ஷன்ல தான் வந்திருக்கேன். ஏன்னா ரொம்ப ஸ்லைட்ஸ் இருக்கு. எனக்கு வந்து கேன்சல் பண்ணதான் நினைச்சேன். நேற்று எந்த மாதாஜிக்கு சொன்னேன், நான் வேணா 2-3 ஸ்லைடு எடுத்து விடுறேன். அப்புறம் மனசு கேட்கலச்சு, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, கொடுத்துருக்கானா சொல்லி கொடுக்கணும். சரி, ஆனா எப்படியா நம்ம ஸ்குவீசிங் பண்ணி சொல்லி கொடுத்துடணும், அவ்வளவுதான். சோ கடைசி இது படிச்சேன். ஆகவே கடைசி 6 அத்தியாயங்கள் பொருள் உலகத்திலிருந்து தன்னை விடுவித்து கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகிறது. அறிவது நம்ம பகவத்கீதா ஸ்லோகம் படிக்கணும் அந்த மாதிரி இல்லை. அதனால எப்படியே நம்ம கோரிலேட் பண்ணி இந்த பௌதிக இதுல நம்ம சம்பந்தம் அதிகம் வைக்காம, நாம் இந்த உடல் வேறு இது என்னது ஆத்மா வேறுன்னு தெரிஞ்சுட்டு எல்லாத்தையும் டிட்டாச்சா இருந்துன்னு ஞானம், அந்த ஞானம் தான் நம்ம பெறணும் அப்படின்னு. அப்புறம் மாயாவிலிருந்து நம்ம பற்றின்மை மற்றும் கிருஷ்ணாவுடனான எங்கள் இணைப்பிற்கு ஒரு உதவுவதில் ஞானத்திற்கு அதன் பயன்பாடு உள்ளது. அட்டாச்மெண்ட் எங்க இருக்கணும்? கிருஷ்ணா மேல அட்டாச்மெண்ட் இருக்கணும், நாட் ஆன் பௌதிக உலகத்தை முட்டீரியல் வேர்ல்ட்ல நம்ம அட்டாச்மெண்ட் வைக்க கூடாது. எனவே நாம் அறிவை பக்தியை அடைவதற்கான வழிமுறையாக பயன்படுத்தும் போது அது பக்தியின் ஒரு பகுதியாக மாறும். அப்போ பக்தி தான் ஞானம் தான் படிக்கிறோம். ஆனா ஞானம்னா நம்ம அகாடமிக்ஸ் ஞானம் மாதிரி கிடையாது. பக்தியா அதை வந்து படிச்சு எப்படி டிட்டாச்சா இருக்கணும், எங்க டிட்டாச்மெண்ட் இருக்கணும், எங்க அட்டாச்மெண்ட் இருக்குன்றது நம்ம பாக்குறோம். ஓகே, இப்ப யாரு ஃபர்ஸ்ட்? லதா மாதாஜி படிங்க. அன்மியூட் பண்ணுங்க, அன்மியூட் பண்ணிட்டு படிங்க. ஆகலையே, படிங்க. அர்ஜுன உவாச பிராக்ருதிம் புருஷம் சைவ பிரகிருதி தமிழ் தான். பிரகிருதி புருஷம் சைவ சேத்ரம் சேத்ரங்கும் ஏவச ஏகத் வேதிதும் சாமி ஞானம் ஞயம் சசேஷ இதம் சரீரம் கௌந்தயே க்ஷேத்ரம் இத் யபித்யதே தியதே ஏகத் யோர் வேதிதம் ரகு க்ஷேத்ரங்கள் இதி தத் இதா. கொஞ்சம் ஹார்டா தான் இருக்கும், ஆனா நீங்க படிக்க நான் இன்னும் நல்லா தான் படிக்கிறீங்க. நீங்க மியூட் பண்ணிடுங்க. நான் பண்ணிட்டேன். ஓகே, அர்ஜுனன் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து அர்ஜுனன் சொல்றான், அப்புறம் பகவானுக்கு அது ரிப்ளை பண்றார். அர்ஜுனன் கூறினார், என்னது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை எல்லாம் பாக்குறோம் இல்லையா, மேகங்கள், ஆகாயம், மழை, நதிகள், மலைகள் எல்லாம் இருக்கே, வாட்டவர் இயற்கையில என்னெல்லாம் இருக்கு. அதுக்கு சான்ஸ்கிரிட்ல என்ன வேர்டு? பிரகிருதி. அப்படி அது என்னது? பிரகிருத்தினா என்னது? அனுபவிப்பவன். அந்த பிரகிருதியை யாரு வந்து யூஸ் பண்றா? நம்ம தான் யூஸ் பண்றோம் இல்லையா. நம்ம அந்த காத்து சுவாசிக்கிறோம், எங்கேருந்து வருது? வெளிச்சம் எங்கேருந்து வருது? எல்லாம் அந்த பிரகிருத்தில இருந்து நம்ம யூஸ் பண்றோம். சோ இதை அனுபவிக்கிறது யாரு? நாம மாத்திரம் இல்ல, பரமாத்மா அனுபவிக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்லோகத்தை வரும், அப்ப இன்னும் டீட்டெயிலா பார்க்கணும். சோ வந்து அனுபவிப்பவன் அப்படிங்கிறது யாரு? புருஷ. பிரகிருத்தியும் புருஷ. பிரகிருத்தினா இயற்கை, புருஷனாக்கா அனுபவிப்பாளர். யாரு? ஆத்மா அண்ட் பரமாத்மா. களம்னா இடம். எந்த இடத்துல நம்ம ஆத்மா எங்க உட்கார்ந்து இருக்கு? ஒரு பாடியில உட்கார்ந்து இருக்கு. சோ இந்த களம்ங்கிறது என்னது? நம்ம உடம்பு தான். இந்த உடம்புல வந்து அது நல்லா என்ஜாய் பண்ணிட்டு. ஓகே, அது வந்து அதுக்கு பேரு க்ஷேத்ர. சான்ஸ்கிரிட்ல க்ஷேத்ர, நமக்கு தமிழ் என்ன சொல்லியிருக்கா? களம். களத்தை அறிபவன். இந்த களத்தை யாரு புரிஞ்சுக்கிறா? அதுக்கு என்ன பேர் கொடுத்திருக்கா?
க்ஷேத்ரஜ்ஞ. அதுக்கு சான்ஸ்கிரிட் வேர்டு க்ஷேத்ரஜ்ஞ. அதோட கொஸ்டின் என்னது, அதோட என்ன க்ஷேத்ரஜ்ஞன்னு என்ன அர்த்தம் கொடுத்துருக்கு. க்ஷேத்திரம் உடல், க்ஷேத்ரஜ்ஞ அது யாரு புரிஞ்சுக்கிறா, யாரு அதை அறியறா, யார் புரிஞ்சுக்கிறா. ஏவ ச அப்படின்னா அண்ட் ஆல்சோ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்றேன் ஏகத் வேதித்தம் இச்சாமி. இதெல்லாம் சொல்லுங்க. ஞானம் ஞேயம் ச கேசவ. ஞானம் நாலேஜ்னா என்னது, அறிவு. ஞானம்னா என்னது, அறிவு, நாலேஜ். அப்புறம் அறியப்படும் பொருள், எதை பற்றி படிக்க போறோம், ஆப்ஜெக்ட் ஆஃப் த நாலேஜ். ஒரு நாலேஜ் இருக்கு. இப்ப ஜியோகிரபி படிக்கிறோம்னா அது எதை பத்தி படிக்கிறோம், ஏதோ கண்ட்ரியை பத்தி படிக்க போறோம், பிளாகை பத்தி படிக்க போறோம்னா ஓகே புரியும். இல்ல வெறும் ஜியோகிரபினா புரியாது நமக்கு. ஹிஸ்டரினா என்னது அப்படி யாரோ பேட்டில் பண்ணா, எந்த வருஷத்துல பண்ணா, இது மாதிரி. சோ இது என்னது, நியாயம் நாலேஜ். ஓகே, நாலேஜ் எதை பத்தி உள்ள நாலேஜ் படிக்க போறோம், அதுக்கு என்ன சான்ஸ்கிரிட் வேர்டு ஞேயம். ஞானம் ஞேயம் ச கேசவ. இதெல்லாம் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். அதுக்கு பகவான் உவாச்ச. பகவான் என்ன சொல்றார், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் க்ஷேத்திர. இந்த உடல் தான் களம். அதுக்கு என்ன சான்ஸ்கிரிட் வேர்டு க்ஷேத்திர என்று அழைக்கப்படுகின்றது. இவ்வுடலை அறிபவன் களத்தை அறிபவன் ஆவான். அப்ப இந்த உடலை யாரெல்லாம் அறியறா, நம்ம ஆத்மா உள்ள டெஃபினெட்லி அதுக்கு தெரியும் இல்லையா. அது கார் மாதிரி. ஒரு டிரைவருக்கு இந்த கார் எப்படி இருக்குன்னு அவனுக்கு கண்டிப்பா தெரியணும். என்னெல்லாம் எங்கெல்லாம் ஆப்ரேஷன் என்னெல்லாம் பண்ணணும், லைட் எங்க போடணும், டைரக்ஷன் எல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ இந்த ஆத்மாவுக்கு தெரியும். இந்த உடம்பு இயக்கின்னு இருக்கு. சோ ஆத்மாவுக்கு தெரியும் உள்ள இன்னும் பக்கத்துல என்ன உட்கார்ந்து இருக்கு, பரமாத்மா உட்கார்ந்து இருக்காரு. சோ அவருக்கும் தெரியும். இப்ப ரெண்டு பேரும் உடலை அறிபவர். இந்த உடல் களம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வுடலை அறிபவன் களத்தை அறிபவன் க்ஷேத்ரஜ்ஞா என்று அழைக்கப்படுகிறான். அப்புறம் மூணாவது இதுல போலாம். அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்கு, இது ஓகே சரி, இதையே படிச்சுடலாம். ஓகே, பிரகிருத்தினா என்னது, இயற்கை. இப்பதான் நம்ம பார்த்தோம். புருஷானாக்க இயற்கையை அனுபவிப்பவன். க்ஷேத்திரம் இதை திரும்பி ரிப்பீட் பண்றேன்னா, களம் தட் இஸ் உடல் சரீரம் அப்படின்னு சொல்றோம். க்ஷேத்ரஜ்ஞம் களத்தை அறிபவர். அது யார் அறிஞ்சு புரிஞ்சுட்டு இருக்கா, பரமாத்மா. பரமாத்மா எங்க இருக்கார், உங்க உடல்லையும் இருக்கார். அதே பரமாத்மா என்ன உடல்லையும் இருக்கார், எல்லா ஜந்துக்கள்லயும் இருக்காரு, எல்லா உயிர் வாழிகளோட இதுலயும் அதே பரமாத்மா தான் இருக்கார். அவருக்கு எல்லா உடலை பத்தியும் தெரியும். அப்புறம் யார் இருக்கா, ஆத்மா இருக்கு, ஆன்மாவும் இருக்கு. அது நம்ம உடலை பத்தி தெரியும். என்னோட ஆன்மா மீன்ஸ் நான் என்னோட உடலை பத்தி தெரியும், உங்க ஆன்மா உங்களை பத்தி தெரியும். சோ நம்ம இதுல ரெண்டு பேர்ட்ஸ் மாதிரி அது கொடுத்துருக்கா. அப்புறமா வரும்னு நினைக்கிறேன். ஒரு பேர்டோட ஒரு அனாலஜி மாதிரி கொடுத்துருக்கா. ஒரு பேர்டு குவைட்டா இருக்கும், அது பரமாத்மா. ஒன்னும் சொல்லாது, பார்த்துட்டு இருக்க, சாட்சியா உட்கார்ந்துட்டு இருக்கோம்ல. ஒன்னொன்னு படப்படப்படப்படான்னு ஆக்டிவா இருக்கும். அதுதான் நம்ம சுயம் செல்ஃப்ங்கிறது. இதுதான் ஆத்மா. நம்ம ஆக்டிவா இருக்கும். வித்தவுட் ஆக்ஷன் நம்மளால இருக்கவே முடியாது. கையால எல்லாம் பண்றது இந்த ஆத்மா இருக்கிறது. அந்த டிரைவர் கார் ஓட்டுறாரு, அதனால அந்த கார் ஓடிட்டு இருக்கு. அந்த டிரைவர் வெளியில போயிட்டாருன்னா கார் இப்படி இருக்கும். அமிர்தலிங்கத்துக்கு ஆனா போல அந்த மாதிரி ஆயிடும். கிருஷ்ணா இதுக்கு ஷாக்கே ஆயிடுச்சு எனக்கு அவர் கேட்குறது. நம்ம இதைதான் படிக்கிறோம், ஆனா நம்ம கண் முன்னாடி யாரோ இந்த மாதிரி எல்லாம் கேட்கும்போது ரொம்ப அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறோம் நம்ம. ஓகே, அடுத்தது என்னது, களத்தை அறிந்தவர் யாரு, பரமாத்மா. அனைத்து உடல்களையும் அறிந்தவர். ஆன்மா யாரு, நம் உடலை மேற்பார்வைப்பட்டு அவருக்கு நம்ம உடலை மாத்திரம் அதை பத்தி மாத்திரம் தெரியும். 13.2 ஞானம் என்னது, நாலேஜ். இதுதான் ஒரு நாலேஜ் வச்சு படிக்கிறோம், ஒரு அறிவு. எதையோ புரிஞ்சுக்க பாக்குறோம். என்னது அது, அதுக்கு பேரு ஞானம், அறிவு. க்ஷேத்திர மற்றும் க்ஷேத்திரத்தை புரிந்து கொள்வது, அதுதான் படிக்கிறோம். ஞேயம் அறிவின் இலக்கு இருக்கிற கடைசியில என்னத்தை நம்ம புரிஞ்சுட்டு என்ன போட்டிருக்கு, எதை பத்தி படிக்க போறோம், கடைசியில என்னத்தை பத்தி படிக்க போறோம், எல்லாம் பரமாத்மாவை பத்தி தான் படிக்க போறோம். சோ தட் இஸ் பரமாத்மா. கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கும், பிகாஸ் யூ ஆர் ஹியரிங் ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம். முதல் வாட்டி கேட்கும் போது கன்ஃபியூஷன் இருக்கும். எனக்கெல்லாம் ரொம்ப நாள் எடுத்தது இதெல்லாம் புரியறதுக்கு. சோ ஈஸி இல்லை, ஆனால் திரும்பி நீங்க படிக்கலாம். திரும்பி 18 days கோர்ஸ் பண்ணலாம், லெவல் 2க்கும் போகலாம். அங்க இது இந்த சாப்டர் வரதுக்கு ரொம்ப நாள் எடுக்கும். அதுக்குள்ள இங்க 4-5 டைம் நீங்க 18 days பண்ணிட்டே இருக்கலாம். அப்ப அங்க 18 இந்த 13 சாப்டர் வரும்போது ஃபுல் ஃபிளட்ஜா உங்களுக்கு நாலேஜ் வந்துடும். ஓகே, அப்ப இதுல இந்த பிக்சர்லாம் அது குழந்தையோட இதுல போட்டிருக்கேன். அப்ப இன்னும் நல்லா புரியுமே அப்படின்னு. இயற்கைனா என்னது, இந்த மாதிரி மலை, மேகங்கள், மழை, நதி, இங்க என்னெல்லாம் இருக்கும், எல்லாம் பசுமையா இருக்கிறது, கிராஸ், அது இது எல்லாம் பகவான் மேட், அந்த நேச்சுரலா கிரியேட் ஆனது. பிரகிருதி என்றால் இதுதான் இயற்கை. அப்புறம் என்னது, அனுபவிப்பவர் யார், புருஷா. அது புருஷான்னு வேர்டு போட்டிருக்கு. அப்படின்னா யாரு, பரமாத்மா அண்ட் நாமளும் ஆத்மாவும். ஐ திங்க் இது ஒரு வெளிச்சம் போட்டிருக்கு, அது என்ன தெரியாது. பட் ஆத்மா இஸ் ஆல்சோ, ஆத்மா பரமாத்மா ரெண்டு புருஷா இருக்கா. நாம தான் இயற்கையை அனுபவிக்கிறோம். அனுபவிப்பவர்னா என்னது, இயற்கை யாரு அனுபவிக்கிறாங்க, நாம தான். அது காத்து சுவாசிக்கிறோம், தண்ணி நமக்கு அங்கிருந்து கிடைக்கிறது, பயிர்கள்லாம் விளையாடுறது, அதை நம்ம எடுக்கிறோம், அதை சாப்பிடுறோம் இல்லையா. அப்ப நம்ம we are depending on the நம்ம இயற்கையை சார்ந்துதான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
எஸ், அடுத்தது என்ன பார்க்க போறோம்? பகவான் கண்டினியூ பண்றாரு. யா, பரதகுல சாரி, இது படிக்கணுமே. லதா மாதாஜி ஹேண்ட் டவுன் பண்ணிடுங்க, நான் பண்றேன். ஜீவகுமாரி மாதாஜி படிங்க. हरे कृष्णा। क्षेत्रज्ञं स्वाभिमां वित्ति सर्वक्षेत्रेषु भारत क्षेत्रज्ञयोर् ज्ञानं यत्तच् ज्ञानं मदं मम। அதுக்கு பதில் சொல்றாரு. பரத குல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். நான் இப்பதான் நம்ம இதெல்லாம் சொன்னோமே, அவர் வந்து எல்லா உடல்ல இருக்கார். இவர் ஒருத்தருக்கு சிகரெட் குடிச்சிட்டு இதுல இருக்காரு, ரஜோ குடத்துல இருக்காரு. இப்போ பணம் பணம் சொல்லிட்டு என்னோ பிசினஸ் டீல் பண்ணிட்டு இருக்காரு, கையில போன், சிகரெட், அவரோட இதுல இருக்காரு. ஆனா அவருக்குள்ளே ஒரு ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்காரு. இவர் வந்து சோம்பேறியா படுத்துட்டு இருக்காரு. இவர் வந்து இது ரஜோகுணம் தான், என்ன அது என்ன தெரியல, படுத்துட்டு இருக்கா. அவருக்குள்ளேயே ஒரு ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு. ஒருத்தன் நல்லாவே குடிச்சு படுத்துட்டு இருக்கான்னு எனக்கு தெரியாது, சம் போட்டோ போட்டுருக்கு. அவருக்குள்ளேயும் ஒரு ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு. சோ பரமாத்மா, இதே பரமாத்மா எல்லா உடலையும் இருப்பார். ஆனா ஆத்மாங்கிறது வேறுபடும். இந்த ஆத்மா இந்த உடல் எடுத்திருக்கு, வேற ஜென்மத்துல வேற உடல் எடுக்கும், இதுக்கு முன்னாடி வேற உடல் எடுத்திருக்கும். இந்த ஆத்மா ஒரு உடல் எடுக்கிறது. பரமாத்மா அப்படி இல்லை, எல்லா உடல்லையும் பரவி இருக்கார். இது கொஞ்சம் அந்த பேசிக் கான்செப்ட் கொஞ்சம் அப்ப நம்ம எல்லா உடல்களிலும் அறிபவனாக நான் உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம். நாலேஜ் என்னது? உடலை புரிஞ்சுக்கிறதும், அப்புறம் இது உடலை அப்புறம் என்னது சாரி உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்ளதான் ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே என்னது அபிப்பிராயம். இது வந்து பகவான் சொல்லி முடிக்கிறார். ஓகே, உடல் என்றால் என்ன? உடல் என்றால் என்ன? க்ஷேத்திரம் அப்படின்னு கொடுத்துருக்கு. க்ஷேத்திரம்னா என்னது? களம். வேர்வியர் ஆக்டிவிட்டிஸ்லாம் எங்க இந்த மாதிரி உடம்பு இருந்தா தானே நம்ம வந்து காதால கேட்க முடியும், வாயில சொல்ல முடியும் மாதிரி. சோ ஒரு குறிப்பிட்ட வகையான உடலில் வைக்கப்பட்டவுடன், எது வைக்கப்பட்டவுடன்? ஆத்மா. ஆத்மா ஒரு உடலை எடுத்தவுடன் என்னாகும்? அவர் இயற்கையின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறார். இயற்கை என்னன்னு, இந்த 3 modes of material nature, இவாள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. ஒரு குழந்தை பிறந்த உடனே என்ன ஆகுது? பசிக்கும், அழும், எல்லாம் நடக்கும். அப்போல இருந்து ஆரம்பிச்சிடும். இது வேணும், அது வேணும், இது தமோ குணம், எல்லாம் வரும். ஆனா பேரெல்லாம் சொல்ல முடியாது அப்போ, ஏன்னா அது ரொம்ப சின்ன பேபியா இருக்கும். அப்புறம் இது நம்மளை தொத்திக்கும். இந்த இதுலயே விடுபட கஷ்டம். ஆனா எப்படி விடுபடலாம்? பகவான் நாம சொல்ல சொல்ல இதெல்லாம் வீக்கா போயிடும். அந்த இது ஸ்ட்ரிங் வந்து ஸ்ட்ராங் ஆயிடும். நம்ம வந்து பகவான் கிட்ட போயிடலாம். அதுதான் இதுக்கு பேசிக் கான்செப்ட். சோ இது வந்து என்னது? இந்த உலகத்தை பிறந்தா என்ன ஆகும்? அவர் இயற்கையின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறார். ஏனென்றால் உடல் பொருளாக இருக்குது. இட்ஸ் லைக் அ மேக்னெட். ஒரு மேக்னெட் நம்ம எப்படி சொல்றோம்? ஒரு மேக்னெட் வச்சோம்னாக்க இரும்பு அப்படி இது அட்ராக்ட் ஆகுது இல்லையா? சோ அது மாதிரி நம்ம இது என்னது? உடம்புங்கிறது ஒரு மெட்டீரியல், மேட்டர். சோ இந்த மேட்டர் இந்த உலகத்தை பிறந்தோன்னு என்ன, இதுல எல்லாம் அட்ராக்ட் ஆகும். இந்த மாதிரி பௌதிக உலகத்துல அட்ராக்ட் ஆகி அதனால விருப்பு இதெல்லாம் நம்ம வந்து இட்ஸ் ஆல் பிகாஸ் ஆஃப் இது. இதுல விடுபட்டோம்னா என்னது? பக்தி. இது தொண்டுல இருந்ததுனாக்கா இதெல்லாம் விருப்பு ஆசை இதெல்லாமே விட்டு போயிடும். இயற்கையின் விதிகளின்படி செயல்படுகிறது இது ஆத்மா. அந்த நேரத்தில் அந்த சட்டத்தை மாற்ற வழிகளுக்கு அந்த சட்டத்தை மாற்ற வாழிகளுக்கு, உயிர் வாழிகளுக்கு அதிகாரம் இல்லை. அதிகாரம்னா முடியாது. நம்மளால இதுல இருந்து விடுபடுறதுக்கு முடியாதுன்னே போட்டிருக்கு. ஆனா முடியும். வேற நிறைய இடத்துல சொல்லியிருக்கு. பகவானோட நாம சொல்ல இதெல்லாம் லூஸா போயிடும். விட்டு நம்ம வந்து பகவானுடைய இலக்குல போயிடலாம். எஸ், உடலை அறிந்தவர் யாரு? அதுக்கு என்ன பேரு? க்ஷேத்திரஜ்ஞான. என்ன கேட்கிறார்? க்ஷேத்திரஜ்ஞான என்னது அப்படின்னா உடலை அறிந்தவர் யார்? ஆத்மா மற்றும் பரமாத்மா. இப்ப சொன்னேன் இல்லையா, அதேதான். ஆத்மா இது கண்ணுக்கு புலப்படாத சின்ன மைன்யூட் தலைமுடியோட நுனி பாகத்துல ஒரு 10,000 இதை கட் பண்ணினா அது ஒரு பாகம் எவ்வளவோ அவ்வளவு சின்னது. அது நம்ம செகண்ட் சாப்டர் நிறைய படிச்சோம். எரிய வைக்க முடியாது, நனைக்க வைக்க முடியாது, அப்புறம் என்னது காத்தால உலர வைக்க முடியாது. அந்த மாதிரி வெரி இல்ல, இது சின்னது, அணு மாதிரி சின்னது. அப்புறம் பரமாத்மா. இவா 2 பேர். பரமாத்மா நம்ம உடல்ல இருக்க. இவா 2 பேர் இருந்தா உடலை அறிந்தவர். இட்ஸ் லைக் பேர்ட். இந்த பேர்டோட இது போட்டிருக்கு. இவர் வந்து பரமாத்மா. ஒரு அனாலஜி தான் கொடுத்துருக்கு. உன்ன பேர்டு மாதிரி பேர்டு இருக்கான்னு நினைக்க கூடாது. பேர்டு மாதிரி ஒரு பேர்டு கொயட்டா உட்காந்துருக்கும், ஒன்னும் படப்படப்படப்படான விங்ஸை போட்டு ஆட்டிகிட்டே இருக்கும். நம்மளதான் அது. இந்த ஆத்மா அப்படி இருக்கும், ரொம்ப ஆக்டிவா இருக்கும். இது எப்படி? ஓகே, உனக்கு என்ன பண்ணுமோ அது பண்ணுன்னு சொல்லிட்டு சாங்ஷன், இதோட சாங்ஷன்ல தான் பண்றோம். நம்ம எல்லாம் நல்லது பண்ணோம்னாலும் ஓகே சொல்லும், கெட்டது பண்ண போறேன், நான் இதையோ கொலை பண்ண போறேன்னா அப்போ பார்த்துட்டு இருக்கோம். அது ஏன்னா நீ எப்படி அதை அனுபவிக்க தான் போற அப்படின்னு. அது நம்ம கையை பிடிச்சு நிறுத்தி அதெல்லாம் பண்ணாதேன்னு சொல்லாது. எது பரமாத்மா அப்படி சொல்றேன்னா சொல்ல மாட்டாருன்னு சொல்லணும் ஆக்சுவலி. ஆனா இது பேர்டோட ரெஃபரன்ஸ் போட்டதுனால அது இதுன்னு சொல்றேன். ஓகே, சோ நம்ம ரெஃபரிங் டு ஆத்மா அண்ட் பரமாத்மா.
அடுத்தது ஓகே, இது ஆத்மா பரமாத்மா ஒரு டிஃபரன்சியேஷன் காட்டியிருக்கா. பரமாத்மா பரமாத்மா எல்லா உடல்களையும் அறிபவர். அது இப்ப சொன்னோமே அந்த மாதிரி ஆத்மா எப்படி நம்ம உடலை மாத்திரம் தான் அது இது புரிஞ்சுக்க முடியும். நம்ம இந்த உடல் எடுத்திருக்கோம், அடுத்தது எந்த உடல் போறோம், அந்த உடலை பத்தி தெரியும். அதுக்கு முன்னாடி அப்படி. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் அப்புறம் பரமாத்மா எப்படி உன்னத உரிமையாளர், எல்லாத்துக்கும் மெயின் கண்ட்ரோலர் இஸ் பரமாத்மா மற்றும் கட்டுப்பாட்டாளர். அவர் தான் ப்ரொப்ரைட்டர், அவர் தான் எல்லாத்தையும் கண்ட்ரோலும் பண்றாரு. ஆத்மா செகண்டரி, நம்ம உடல்ல தான் அது கண்ட்ரோல் பண்ணும். நம்ம அது இரண்டாம் தர உடைமையாளன் மற்றும் கட்டுப்பாட்டாளர், செகண்ட் ப்ரொப்ரைட்டர் அண்ட் கண்ட்ரோலர். அப்புறம் பரமாத்மா எப்படி வீழ்ச்சி அடையாதவர், என்றும் ஆத்மாவை விட உயர்ந்தவர். ஆனா ஆத்மா எப்படி வீழ்ச்சி அடைவர். நம்ம நிறைய மிஸ்டேக் பண்றோம், தப்பு நிறைய பண்ணிட்டு இருக்கோம். அதான் அந்த அசுர இதெல்லாம் இனிமேல் வரும். என்னெல்லாம் தப்பு பண்றோம்னு பார்த்தாதான் தெரியும். ஆஹா, நம்ம கிட்ட தான் தப்பு நிறைய இருக்கா, இதெல்லாம் குறைக்கணுமே அப்பதான் தெரியும். என்னெல்லாம் குவாலிட்டி இருக்கோ அது எல்லாமே தப்புன்னு வரும். ஓகே, வீழ்ச்சி அடைபவர். அப்ப நம்ம எல்லாம் வீழ்ச்சி அடைகிறோம் மற்றும் கீழ்பட்டவர். we are all always ஒரு லோ லெவல்ல தான் இருக்கும். பரமாத்மா தான் ஹை லெவல்ல இருக்காரு. எல்லாரும் மியூட் பண்ணுங்க. எல்லாரும் கிட்டு சத்தம் வந்துட்டே இருக்கு. ஏன்னா பேச போறோம் நான் பார்த்துட்டே இருக்கேன். யாரும் எனக்கு பேச காலவே பண்ண போறதில்ல. ஓகே, அப்புறம் என்னது 13.5 வைதேகி மாதாஜி படிங்க. வைதேகி மாதாஜி படிக்கிற மாதாஜி. மகாபூதான் அஹங்காரோ 13.5 ஸ்கிரீன்ல பாருங்க. படிங்க, ஸ்கிரீன்ல இருக்கிறது படிங்க. 13.5 ऋषिभिर् बहुधा गीतम् सन्तोभिर् विविधैः पृथक् ब्रह्मसूत्र पदैश्चैव हेतुमद्भिर् विनिश्चितैः. நீங்க எதனா நம்பர் பார்த்துட்டு உங்க புக்லயும் படிங்க, அப்ப ஈஸியா போயிடும் இல்லையா? ஸ்கிரீன் உங்களுக்கு பார்க்கறது கஷ்டமா இருக்கு, ஏன்னா மொபைல் யூஸ் பண்றேன் இல்லையா, அப்ப பார்க்கறது கஷ்டமா இருக்கும். நம்பர் சொல்லிட்டேன்னா உங்க புக்ல இருந்து பார்த்து படிங்க, ஈஸியா இருக்கு. புக்ல இதான் போட்டுக்க மாட்டாது எனக்கு. அது ஏன் இவ்வளவு புக்ல நீங்க ஃபாஸ்டா படிப்பாளே, நேத்துக்கெல்லாம் நல்லா படிச்சேன். இல்ல அந்த புக்ல இதான் இந்த மகாபூதம் அதான் போட்டுருக்குதுல. அதே உங்களுக்கு என்ன இருக்குனாக்கா 13.1 நம்ம பழைய புக்ல எல்லாம் இருக்காது. நீங்க எந்த புக் யூஸ் பண்ற அதுல ஃபர்ஸ்ட் இருக்காது, அர்ஜுனா வாட்சா இருக்காது. நம்பர் மாறி செப்பரேட்டா இருக்கு மாதாஜி. அதான் இது 13.6. இதுல என்ன கொடுத்திருக்கானாக்கா செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. இதெல்லாமே களத்தை பற்றியும், இந்த பாடியை பத்தியும், செயல்கள் என்னெல்லாம் செயல் பண்றது மற்றும் செயல்களை அறிபவனை யாரெல்லாம் செயல் பண்றோம் அவளை புரிஞ்சுக்கிறது, அந்த மாதிரி உள்ள அறிவு பற்பல முனிவர்களா நிறைய இந்த மாதிரி ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் நிறைய எழுதியிருக்கு. இதெல்லாம் வேத நூல்கள்ல விவரமாக விளக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுக்கான இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. பகவத்கீதாலே வந்திருக்கு, நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் எழுதியிருக்காங்க. அதுல ஆல் டிஸ்கிரிப்ஷன்ஸ் ஆர் கிவன். எஸ், அடுத்தது அறிவு என்றால் என்ன? என்னது ஞானம்? ஞானம்னா அறிவு. எதை பத்தி எந்த மேட்டர் அல்ல, என்னது நாலேஜ். பொருளுக்கும் ஆவிக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிவது. இப்ப நம்ம இது எப்படி ஆத்மா எப்படி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். ஒரு உருவம் இல்லாம ஒரு ஸ்பெக்கு தான், அது மேக்னிடியூடா காட்டியிருக்கா, இவ்வளவு பெருசா இருக்கிறாப்புல. இல்ல, ஆக்சுவலி இது ஹியூமன் பீயிங், அதுக்குள்ள ஒரு ஆத்மா சின்னதா இருக்கு. ஆனா நம்ம உடல் எப்படி, ஹவு இட் இஸ் மேட், உடல் எதால உண்டாக்கி இருக்கு? ஃபயர், வாட்டர், ஸ்கை, ஏர் அண்ட் எர்த், பஞ்சபூதங்களா ஆனதுதான் இந்த உடல். அதனாலதான் இந்த உயிர் வெளியில போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? சோல் வெளியில போயிடுச்சுன்னா என்ன ஆயிடும்? உள்ள ரத்த ஓட்டம் இருக்காது, அப்படியே அழிஞ்சு போயிடும், எல்லாம் அழுகி போயிடும். இப்ப எல்லாம் இப்ப நல்லா இருக்கு நம்ம உடம்புனாக்கா, பிகாஸ் ஆத்மா இருக்கு, அந்த பிளட் எல்லாம் போயிட்டு வந்துருக்கு, ஹார்ட் பீட் ஆகுது. அந்த மாதிரி the moment the heart stops, that is ஆத்மா வெளியில போயிடுச்சுன்னா ஹார்ட் எல்லாமே ஃபங்க்ஷன் பண்ணாது. இதான் கார் மாதிரி தான், ஒரு டிரைவர் வெளியில போயிடுச்சுன்னா கார் ஓடாது. அது அப்படியே வச்சிருந்தா இருந்தோம்னா என்ன ஆயிடும்? கார் ஓட்டை இதாயிடும் இல்லையா, ரிப்பேர் ஆறா போல ஆயிடுமே. அந்த மாதிரி தான் நம்ம உடலும் என்ன ஆயிடும், அது என்னது இதுக்குள்ள நிலத்துக்குள்ள அது போட்டோம்னாலும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா ஒண்ணு இருக்காது, எலும்பு துண்டு தான் இருக்கும். எரிய விட்டாலும் என்ன இருக்கும்? எல்லாம் போயிடும். சோ காத்தா இது என்னது, இட் இஸ் மேட் அப் ஆஃப் 5 மேட்டர். என்னெல்லாம்? ஃபயர், வாட்டர், ஸ்கை, ஏர் அண்ட் எர்த். அப்ப அது போயிடும். உள்ள ஆத்மா மாத்திரம் அழிவு கிடையாது, அது வேற உடலுக்கு போகும்.
அப்புறம் அறிவின் பொருள் என்ன, இதோட எந்த சப்ஜெக்ட் மேட்டரை பத்தி நம்ம படிக்கிறோம் அப்படின்னு. ஃபார் எக்ஸாம்பிள் இது நம்ம உடலை பத்தி தான். உடல் என்னது, இப்ப நம்ம பாக்குற உடல் எது வெளியில தெரியறதோ அது வந்து ஸ்தூல சரீரம், கிராஸ் பாடி சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அதுக்கு என்னது, அது ஹவு இட் இஸ் மேட் அப் ஆஃப், அது ஏதாவது பஞ்சபூதங்களால ஆனது. இப்ப பார்த்தோமே எர்த், வாட்டர், ஏர், ஃபயர் அண்ட் ஈத்தர். ஈத்தர்னா ஸ்பேஸ். இதெல்லாம் அடுத்துனா அது என்னது, மண்ணு, தண்ணி, காற்று, நெருப்பு, ஆகாயம். ஆகாயம்னா ஸ்பேஸ். இதால ஆனதுதான் வெளியில நம்ம பாக்குற இந்த உடம்பு. இதுக்கு பேரு ஸ்தூல சரீரம். அதுக்குள்ள என்ன இருக்கு, ஒரு கவரிங் இருக்கு. அது வந்து சூக்ஷ்ம சரீரம். அது கண்ணுக்கு புலப்படாது. அதுல என்னெல்லாம் இருக்கு, மனது, நம்ம மனசு, இன்டெலிஜென்ஸ், இதெல்லாம் இருக்கணும். மைண்ட், ஃபால்ஸ் ஈகோ, இன்டெலிஜென்ஸ், அதெல்லாம் அதுக்குள்ள இருக்கு. அதுக்குள்ள அந்த கவருக்குள்ளதான் சோல் இருக்கு. அப்போ இந்த சோல் வெளியில போகும்போது என்ன ஆகும், இந்த சட்டில் பாடி இழுத்துன்னு போயிடும். அதனாலதான் இந்த மைண்ட், இப்ப நம்ம என்னெல்லாம் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, ஃபால்ஸ் ஈகோ, மைண்ட், இதெல்லாம் எடுத்துட்டு அடுத்த ஜென்மத்துல இந்த சின்ன குழந்தை அழகா படிக்கிறான், நல்லா வீணை வாசிக்கிறான், நிறைய பாட்டு படிக்கிறான்னு இந்த ஜென்மத்துல நிறைய பண்டிதா இருந்திருப்போம். அந்த பண்டித் இறந்து போயிட்டான், மேல உலகத்துக்கு போக முடியல, ஏதோ கம்மி மார்க் ஆயிருக்கு, 95% தான் வந்திருக்கான். இன்னும் 5%க்கு திரும்பி ஒரு உருவம் எடுத்து ஹியூமன் பீங்கா வந்து ஒரு நல்ல குடும்பத்துல பிறக்கும்போது என்ன ஆகும், அது குழந்தை சின்னதா இருக்கும்போது நல்ல ராகத்தோட எல்லாம் பாடுவான். நமக்கு அதிசயமா இருக்கு, இது எப்படி இந்த சின்ன குழந்தை எப்படி பாடுறதுன்னா, போன ஜென்மத்தை அந்த சுகிருத் வந்துட்டே இருக்கும், தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அதுதான் வந்து மைண்ட் இன்டெலிஜென்ஸ்லாம். அது வந்து சோல் கூடயே வெளியில போகும், வேறொரு பாடிக்குள்ள போகும்போது இந்த மைண்ட் இன்டெலிஜென்ஸ் அதுக்குள்ள போகும். ஸோ தட் கண்டினியூஸ். அந்த அவருக்கு என்ன ஒரு ஆர்வம் இருந்ததோ அது அந்த சின்ன குழந்தையோட ரூபத்துல அந்த ஆர்வம் அதுக்கு தெரியறது, இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கும். ஸோ இதுக்கு என்ன பேர், சூக்ஷ்ம சரீரம், இது ஆத்மா. அப்ப நாம்ங்கிறது யாரு, இந்த இது ஆத்மா. ஆத்மா தான் நம்ம. அதுக்கு மேல ஒரு கவரிங் இருக்கு, சட்டில் பாடின்னு, சூக்ஷ்ம சரீரம். அதுக்கு மேல இப்ப நம்ம பாக்குறதுல இந்த என்னது, ரத்தம், சதை, இதெல்லாம் இருக்கே, அது வந்து கிராஸ் பாடி. எஸ். அடுத்தது எல்லாம் நிறைய குழந்தைகளோட இதுலயும் போட்டு கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கலாமே அப்படின்னு. இட் இஸ் டிஃபிகல்ட் இல்லையா, அப்ப நம்ம வந்து இந்த மாதிரி பிக்சரைஸா போட்டுனாக்க கொஞ்சம் புரியும் அப்படின்னு. இப்போ கூண்டில் பறவை, இப்ப நம்ம எல்லாம் எக்ஸாம்பிள் இருக்கு. இப்ப நம்ம வந்து எப்படி இருக்கோம்னா, இது கூண்டு தான், நம்ம உடம்புங்கிறது ஒரு கூண்டு மாதிரி தான். அதுக்குள்ள பறவை சிக்கன் இருக்கு, இது ஆத்மா சிக்கன் இருக்கு. வெளியில போறதுக்கு ட்ரை பண்றது, ஹரே கிருஷ்ணா சொல்லுப்பா, வெளியில விட்டு நான் வந்து இதுக்கு போறேன்னு கேட்டுட்டு இருக்கான். ஆனா நம்ம சொல்ல மாட்டேங்கிறோம். 18 days கோர்ஸ் வந்தாதான் படிப்பேன். சில பேர் 18 days கோர்ஸ் வந்தாலும் படிக்க மாட்டேங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, உள்ள ஆத்மா துடிக்கிறது, எப்படாப்பா எனக்கு வந்து விடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து மாட்டின்னு இருக்கோம் இங்க. we are all in like ஜெயில் தான், ஜெயில உட்காந்து தான். இது வந்து துக்காலயம் அசாஸ்வதம். இப்ப அந்த வேர்ட் நினைச்சுக்கணும். துக்கம் நிறைஞ்ச உலகம் தான் இது. ஏதோ டெம்பரரி ஹாப்பினஸ் வரதா இருக்கும். அது ஹாப்பினஸ் வருது நினைக்கிறதுல ஒரு பெரிய துக்கம். ஆனா என்ன சொல்ற, பகவத்கீதையில எல்லாம் சமமா எடுத்துக்கோன்னு சொல்றான். ஆனா துக்கம் தான் நிறைய இருக்கு இங்க. அதுல எப்படி சமமா இருக்கிறது, இதுல இருந்து வெளியில போறதுதான் பெஸ்ட். அப்ப இது என்னதுனாக்கா, இப்ப லேடி என்ன பண்றதுன்னா, இதுக்கு நல்ல முலாம்லாம் பூசி நல்ல கலர் எல்லாம் போட்டு ஜொலின்னு ஜொலிக்க வைக்கிறான். ஆனா அந்த பேரட் என்ன ஆகுது, அதுக்கு ஆகாரம் இல்லவே இல்லை. அதுக்கு ஆகாரம் என்னது, கிருஷ்ணநாமம் சொல்லி ஹரே கிருஷ்ண நாமம் சொன்னாதான் அதுக்கு ஒரு தெம்பு வரும். அதுக்கு வந்து ஒரு ஆகாரம்ங்கிறது அந்த பகவான் நாமம் தான். அதெல்லாம் சொல்லாம இது மாத்திரம் மேக்கப் பண்ணிட்டு நிறைய ட்ரெஸ் நல்லா போட்டு அந்த மாதிரி பண்றதுல பிரயோஜனம் கிடையாது. அந்த இது வந்து சோகமா உட்கார்ந்து இருக்கும். அதுக்கு ஹாப்பினஸ் வேணும்னாக்கா நாம ஜபம் சொன்னாதான் அது இந்த கூட்டு இந்த மாதிரி ஒரு உடல்ல இருந்து வெளிப்பட்டு மேல் உலகத்துக்கு பகவான் உலகத்துக்கு போக முடியும். சோ நம்ம எல்லாம் கூண்டில் உள்ள பறவை மாதிரி உட்கார்ந்து இருக்கும். எஸ். அடுத்து இது ஒரு ஷீட், இந்த ஒரு கவரிங், இந்த இதுவும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து ஒரு அறிவு எப்படி வருதுன்னாக்கா, இப்போ பிறந்த குழந்தை பிறந்தா என்ன வரும், அழுகும். அப்ப என்ன கொடுக்குறோம், பால் கொடுக்குறோம், தூங்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளோட பேசிக் என்னன்னாக்கா சாப்பிடணும். அது ஒண்ணுதான் நமக்கு. ஏன்னா அதுதான் ஒரு இன்றியமையாத ஒரு இது. சாப்பிடணும். பசிச்சா சாப்பிடணும், திரும்பி கொஞ்ச நேரம் திரும்பி பசிக்கும், திரும்பி சாப்பிடணும். அனிமலும் அப்படிதான் இருக்கு, நம்மளும் அப்படிதான் இருக்கும். சின்ன குழந்தை இல்ல, நாட் ஒரு வளர்ந்தப்பறம் இல்ல. ஆனா இப்போ நம்ம சாப்பிடதான் செய்யறோம். சாப்பிடறதுக்கு வாழறோமா இல்ல வாழறதுக்கு சாப்பிடுறோமா தெரியாம தான் இருக்கும். நிறைய பேர் அப்பதான் இருக்காங்க. அதனாலதான் நடுவுல ஏகாதசின்னு போட்டு டெஸ்ட் பண்றாங்க, நீ வந்து சாப்பிடாம இருக்க முடியுமா பாக்குறதுக்கு. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம் பாடிலி பிளாட்ஃபார்ம். நம்ம வந்து பாடி இதுதான் நான், இந்த பாடி தான் நான் சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கும். அது நல்லா சாப்பிடுறோம், அன்னமய கோஷம்ல இருக்கும். அதுல இருந்து எந்த இதுல கொஞ்சம் டெவலப் ஆகுது, கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு பக்குவம் வந்தோடனே பிராணமய கோஷம், சர்வைவல். எனக்கு வந்து இது இப்ப அனிமல்ஸ்க்கும் இருக்கு இல்லையா, அனிமல் வந்து சர்வை பண்றதுக்கு எனக்கு பார்த்துட்டே இருக்கும். ஒரு மான் குட்டியெல்லாம் என்ன பண்ணும், எங்கேயோ டைகர் வருதா, புலி வருதா, சிங்கம் வருதா பார்த்துட்டே இருக்கும். அதோட சர்வைவலே அப்படிதான். அதனால அடிச்சு போட்டு சாப்பிட்டுன்னு போயிட்டே இருக்கும். அந்த காட்டுலதான் வாழணும், அதுகளுக்கு காட்டுலதான் வாழணும். ரொம்ப சான்சஸ் ஆஃப் கெட்டிங் அட்டாக். அப்போ அது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துட்டே இருக்கும். எப்பவும் பார்த்துட்டே இருக்கும், எனக்கு எனக்கு ஆபத்து இல்லையா, எனக்கு உயிருக்கு ஆபத்து இல்லையா. இப்ப நம்மளும் அப்படித்தானே இருப்போம் இல்லையா, உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு LIC வாங்கி வைக்கிறோம். அந்த இன்சூரன்ஸ் என்ன எல்லாம் ப்ரெடிக்டே பண்ண முடியாது லைஃப்.
லைஃபோட. அதனால நம்ம வந்து என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் சாப்பிடுறோம், எல்லாம் பண்றோம், உடம்ப வளர்த்திக்கிறோம். அப்புறம் தாட் வருது, இல்லை நாம் வந்து இருக்கிறதுக்கு ஒரு ஆதாரம் வேணும்ன்றதுக்கு ஒரு இன்சூரன்ஸ். அந்த மாதிரி அந்த உசிருக்குள்ள அந்த ஒரு வேல்யூ நமக்கு புரியாது. அது வந்து பிராணமயம். அதுக்கப்புறம் என்ன வருது, கொஞ்சம் கொஞ்சமா மனோமயம் வருது. மனோமயனாக்கா அடுத்த பிளாட்ஃபார்ம். இது கொஞ்சம் பெரிவாளாக இந்த மாதிரி என்னன்னா ஆன்மீகத்துல நம்ம வந்து ஒரு நல்லதெல்லாம் பண்ணினா நல்லது இல்லையா, நிறைய விஷயங்கள்லாம் புரிஞ்சுட்டு ஒரு நல்லது பண்ணலாம், ஒரு கோயில் போகலாம், ஒரு ஜபம் பண்ணலாம், சம்திங் அந்த மாதிரி அந்த பிளாட்ஃபார்முக்கு வரும் நம்ம. இது வந்து எகைன் அனிமல்ஸ்க்கு இது வராது, இதுலயே நின்றுடும். இந்த இதுதான் அவளோட பிளாட்ஃபார்ம். நம்ம ஹியூமன் பீங்கா இருக்கிறதுனால ஞானமயம்ல நமக்கு இருக்கு. மனோமயம், ஞானமயம்னா மனோமயம் இந்த லெவலுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் என்னது விஞ்ஞானமயம். எது பண்ணினா நமக்கு வந்து பகவானை பற்றி உள்ள அறிவு, எது பண்ணினா இன்னும் நமக்கு வந்து வேறொரு உலகத்துக்கு போனோம், இங்க வந்து சிக்கல், இந்த மாதிரி ஒரு அறிவெல்லாம் வருது. இன்டெலெக்சுவலா திங்க் பண்ணாதான் வரும். வெறும் இது மனோமயத்தை இருந்தாலும் நிறைய பேர் இந்த லெவல்ல இருக்கா. ஆனா நம்ம இன்னும் பகவத்கீதா கிளாஸ்ல இந்த மாதிரி அட்டன் பண்ணி ஜபம்லாம் பண்ணும்போது என்னன்னா கொஞ்சம் இன்டெலெக்சுவலா நம்ம வந்து திங்க் பண்ணி, ஓஹோ வேற இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம வந்து we have to upgrade ourselves. கடைசியில என்னது ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம், எல்லாமே ஆனந்தமயம். அந்த லெவலுக்கு வந்துட்டோம்னாக்க எதுவுமே நமக்கு வந்து கஷ்டமா தோணாது, எல்லாமே ஈஸியா போயிடும். ஈஸினா என்னது, எல்லாம் ஒரு பிளிஸ்ஃபுல்லா இருக்கும். என்ன ஜபம் பண்றோம், பகவான் கிட்ட போதான் போறோம், என்னத்தை கொண்டு வந்தோம், என்னத்தை கொண்டு போறோம், அந்த மாதிரி ஒரு வேதாந்தி மாதிரி நம்ம எல்லாம் பேச ஆரம்பிச்சுக்கோம். நம்ம ஆனா எல்லாருமே பேசிக் அன்னமயால இருந்து ஆரம்பிச்சு மெதுவா இவால்வ் ஆகி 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 ஆனந்தமயால வரணும். எல்லாரும் பக்தி வந்து ஆனந்தமயால வந்தோம்னாக்க we will always be happy. ஒரு துக்காலயம் தான் இது, அதையும் வந்து தாங்கிண்டு வந்து ஞானி மாதிரி ஆயிடும். ஞானி எல்லாம் சமதர்ஷனா அப்படி போட்டிருந்தது, எல்லாத்தையும் சமமா பார்ப்பான், ஒண்ணுமே அவனுக்கு வந்து டுவாலிட்டியே இருக்காது. அந்த லெவலுக்கு வருவோம். அப்புறம் 13.6.7 அம்புஜவள்ளி மாதாஜி படிங்க மாதாஜி. மகாபூதான் யஹங்காரோ புத்திர் அவ்யக்தம் ஏவ ச இந்திரியாணி தசைஹம்ச பஞ்சசேந்திரிய கோசரா இச்சாத்வேஷக சுகம் துக்கம் சங்காதசேதனா த்ருதிக ஏகச்சேத்ரம் சமாசேனே சவிகாரம் உதாத்ருகம். அப்போ இதுல வந்து பஞ்சபூதம் என்னது, இப்ப பார்த்தோமே ஏர் ஃபயர் இதான் பார்த்தோமே, நெருப்பு ஆகாயம் இதெல்லாம் அது பார்த்தோமே. அந்த 5 பஞ்சபூதங்கள். அகங்காரம் மனம் புத்தி அகங்காரம் சொல்றேன், அது வந்து சூக்ஷ்ம சரீரத்தோட புத்தி. அவ்யக்தம் 10 புலன்கள், மனம் 5 புலன்கள், பொருள்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவை எல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகிறது. இதுதான் இந்த களம், இந்த பாடியில இதெல்லாம் இருக்கு. அன்னமயா ஞானமயா இதெல்லாம் இருக்கு இல்லையா, எல்லாம் இந்த களத்துக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை முடிக்கிறேன். எஸ், திரும்பி அதே தான் ஒண்ணு இருக்கும், இதுலயும் அதே தான் வருது. எஸ், லோவர் பண்ணிடுவோம் மாதாஜி. எஸ் பிரபுஜி படிங்க, இது எல்லாமே படிக்க வருமா? 8ல இருந்து 12 படிக்கல, நான் படிச்சுட்டுமா? அடுத்தது நீங்க படிக்கிறேன். அமானித்வம் அதம்பித்வம் அஹிம்சா சாந்திர் ஆர்ஜவம் ஆச்சர்யோபாசனம் சௌக்ஷம் ஸ்தைரியம் ஆத்ம விநிகிரஹ இந்திரியார்த்தேஷு வைராக்கியம் அனஹங்கார ஏவ ச ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்சனம் அசக்திர் அனபிக்ஷ்வங்கஹ புத்ரதாரக்ருதிஹாதிஷு நித்யம் ச சமசித்தத்வம் இஷ்டோபத்திஷு மயி சானன்ய யோகேன பக்திர் அவ்யபிசாரிணி விவிக்த தோஷ விசிக்த தேச சேவித்வம் அரதிர் ஜன சம்சதி அத்தியாத்ம ஞான நித்யத்வம் தத்துவஞானார்த்த தர்சனம் ஏதத் ஞானம் இதி புரோக்தம் அஜ்ஞானம் யத் அதோ அன்யதா. இதுல என்னது கிடுகிடுன்னு படிச்சு வேண்டாம், இதேதான் திரும்பி நான் நெக்ஸ்ட் 3 ஸ்லைடு நான் கிரியேட் பண்ணிருக்கேன். அது வந்து அது இன்னும் டீட்டெயிலா கொடுக்கும். அப்புறம் என்னெல்லாம் ஃபர்ஸ்ட் அமானித்துவம் அதம்பித்துவம் அதுல ஆரம்பிக்காங்க. அமானித்துவம் அடக்கம், கர்வமின்மை, அஹிம்சை,
பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுணர்ச்சி பொருள்களை துரத்தல். எது நமக்கு ரொம்ப பிடிக்கும் அதுல எல்லாம் நம்ம இதை கண்ட்ரோலா இருக்கணும். அப்போ அதை துறந்து வாழணும். பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தங்களிலிருந்து விடுபட்டிருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி. என் மீதுன பகவான் மீது களங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருப்பதல். ஏன்னா பொதுமக்களை ஏன் விலகி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, சோசியல் அனிமல் தான் நமக்கு எல்லாம் வேணும்னா வேணும். ஆனா அந்த மாதிரி நிறைய அந்த இன்டராக்ட் பண்ண என்னது கிராமிய கதா. பகவான் இவர் எப்படின்னு சொல்றாரு நம்ம பிரபுஜி, NND பிரபுஜி, கிராமிய கதா பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம காசிப் தான் பண்ணுவோம். ஒரு 10 பேர் எப்பவும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம்னா, அது அன்னைக்கு 9 பேர் தான் இருக்கோம்னா நம்ம டாபிக் என்ன இருக்கும், அந்த 10வது ஆளை பத்தி தான் இருக்கும். யாரு இல்லையோ அவளை பத்தி தான் நம்ம காசிப் தான். சோ அனாவசியமா நம்ம டைம் அதுல எல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு பொதுமக்களிடமிருந்து அதனால் விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இது சும்மா விடுவிடு படிச்சேன், ஏன்னா இது இன்னும் டீட்டெயில் வருது. இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். என்னதான் நம்ம PhD படிச்சேன், டாக்டர் படிச்சேன், இன்ஜினியர் படிச்சேன்னா யூஸ் கிடையாது. கடைசியில இந்த ஆத்ம ஞானம் படிச்சாதான் அதுதான் ஞானம். மற்றவை எல்லாம் அஜ்ஞானம் பகவான் சொல்லியாச்சு. அதுக்கு நம்ம படிக்காம இருக்கணுமா விட்டோம்னா இல்ல, படிச்சுதான் ஆகணும். நான் சம்பாதிக்கணுமே, சாப்பிடறதுக்கு வேணுமே, சாப்பிடறதுக்கு வேணும்னா அப்ப படிக்கதான் ஆகணும். இது இங்கே 3 ஸ்லைட்ல போட்டு அக்செப்டிங் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், ஆச்சாரிய உபாசனம், ஒரு ஆன்மீக எஜமானே ஏற்றுக்கொள்ளும். முதல்ல அப்படிதான் இல்ல. ஒரு குரு, ஒரு KG படிக்கணும்னாலும் அவங்க போயிட்டு ஸ்கூல்ல சேர்த்தனாதான் ஒரு குருன்னு இருப்பா, ஒரு டீச்சர் இருப்பா, சொல்லி கொடுப்பா A for apple. அப்ப யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுக்கணும். அது நேற்றுக்கு பார்த்தோமே, அந்த ஒரு என்னது வேசி ப்ராஸ்டிடியூட், அவ சொன்னது கூட அவர் ஏத்துட்டு ஒரு குருவா அந்த குருவாயிட்டான். அந்த மாதிரி யாரு எது சொல்றாலும் நல்லதா எடுத்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம், அது நல்ல வழியா இருந்ததுனாக்கா அவ குருவாயிடுவா நமக்கு. சோ ஆன்மீக யோஜனை, பட் இதுல ஆன்மீக எஜமானர் சொல்லியிருக்கு ஏற்றுக்கொள்வது. இது அவசியம். ஃபர்ஸ்ட் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனா நம்ம வெரி லக்கிலி வி ஆர் இன் நல்ல பிளாட்ஃபார்ம்ல இருக்கோம். இஸ்கான் ஒரு மாதிரி நம்ம பிளாட்ஃபார்ம்ல ரொம்பவே நன்னா ஃபாலோ பண்ணி, அது குரு பரம்பரை அப்படி இருக்கணும். ஏதோ ஒருத்தர் இன்னைக்கு நேரத்துக்கு சுவாமிஜி ஆயிட்டார், ஆச்சாரியா ஆயிட்டார், அவர் சொல்ற கேட்கலாம், அந்த மாதிரி இல்லை. குரு பரம்பரா சிஸ்டம்ல வந்ததுன்னா நம்ம ஆச்சாரியார் 32வது ஆச்சாரியா. அப்ப நல்லா இன்னும் இதா இருக்கும் அவரோட நாலேஜ் எல்லாம். அப்புறம் எப்படி இருக்கணும், சௌச்சம்னா கிளைன்லினஸ், தூய்மையா இருக்கணும். எங்க என்ன தூய்மை, எக்ஸ்டர்னல் தூய்மை, வெளிப்புற தூய்மையும் இருக்கணும், உட்புறம்னாக்கா என்னது சாண்டிங், மனசு. நம்ம மனசுனா என்னது ஆத்மா, அது தூய்மை அடையணும்னாக்கா எப்பவும் கோஷம் இடுதல், தட் இஸ் நாம ஜபா சொல்றது. அப்ப நம்ம உள்ளம் இது கிளீன் ஆயிடும். அப்புறம் ஸ்டெடினஸ், ஸ்தைரியம்னா எப்பவும் நிலைநிறுத்தி நிலைத்தன்மையா போட்டிருக்கேன் ஸ்தைரியம். அப்ப என்னதுக்கு ஸ்தைரியம், டிட்டர்மின் டு மேக் ப்ரோக்ரஸ் இன் ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நான் கண்டிப்பா இதுல முன்னேற போறேன், நான் இது கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும், இவ்வளவு நாமஜபம் பண்ணதான் போறேன், காலையில சீக்கிரம் எந்துக்கதான் போறேன், மங்களாரத்தி பார்க்கதான் போறேன். இதெல்லாம் பார்த்தா நமக்கு இட் இஸ் ஜஸ்ட் கிவிங் பாலிஷ். இன்னும் நல்லா மெருகு ஏத்தி இன்னும் ஆன்மீகத்துல முன்னேறிண்டே போகும். சோ ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேற தீர்மானிக்கப்பட்டது. அப்புறம் செல்ஃப் கண்ட்ரோல், ஆத்ம வைராகியம், சுய கட்டுப்பாடு, அதுக்குதான் ஆத்ம வைராகியம் போட்டுட்டு ரிஜெக்ட் எனிதிங் அன்ஃபேவரபிள் டு ஸ்பிரிச்சுவல் அட்வான்ஸ்மெண்ட். இதெல்லாம் நம்ம ஸ்பிரிச்சுவல்ல நம்ம இப்ப ஆன்மீகத்துல வளரணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம், அதுல ஏதோ தடங்கள் வந்தா வேண்டாம், அதை தள்ளி அது வேண்டாம் வச்சுட்டு நம்ம இதுல முன்னேறிண்டே போகணும். கண்ட்ரோல் த சென்சஸ், மெயினா நம்ம புலன்களை அடக்கணும். ஆன்மீக முன்னேற்றத்திற்காக சாதகமற்ற எதையும் நிராகரிக்கவும், புலன்களை கட்டுப்படுத்தவும். அப்புறம் இது என்ன கொடுத்தது, ரினன்சியேஷன் ஆஃப் சென்ஸ் ஆப்ஜெக்ட், அதேதான் ஆல்மோஸ்ட் சிமிலர். இந்திரிய அர்த்தேஷு வைராகியம், உணர்வு பொருள்களின் மறுப்பு, இந்திரிய அர்த்தே வைராகியம். நாட் டு கேட்டர் டு அன்னெசரி டிமாண்ட்ஸ், இருக்கு தேவையற்ற கோரிக்கைகளை பூர்த்தி செய்யக்கூடாது. டிவோஷனல் சர்வீஸுக்கு அதுக்கு வேண்டிதான் உடல் பொருத்தமாக இருக்க மட்டுமே அதுலயே திருப்தி பண்ணணும். இந்த உடல் என்னத்துக்கு நம்ம பேணி காக்குறோம்னா, டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்கு எவ்வளவு சாப்பிடணுமோ அவ்வளவு சாப்பிட்டா போறோம், எவ்வளவு தூங்கணுமோ அவ்வளவு பண்ணா போறோம், நாட் ஃபார் எனி அதர் ரீசன். அடுத்தது என்ன கொடுத்துருக்கு, ஆப்சன்ஸ் ஆஃப் ஃபால்ஸ் ஈகோ, அனஹங்கார அப்படின்னு சான்ஸ்கிரிட்ல தவறான ஈகோ இல்லாம இருக்கிறது. தீய உணர்வுகள், ஜென்மம், மிருத்யு, ஜரா, வியாதி, துக்க, தோஷானு தர்ஷனம், நீங்க படிச்ச இல்லையா அந்த ஸ்லோகம் வருது. அப்ப இதெல்லாம் தீயனா என்னது, ஒருக்க பிறந்தா குழந்தை பிறந்தா நம்ம ஆனந்தமா தான் இருக்கும். ஆனா என்னது பாவமா மனசுக்கு தோணும், இந்த குழந்தை வர மாட்டேன்னு கொடுத்தா இங்க பிறந்து நீ எத்தனை ஜென்மம், இந்த ஜென்மம் இல்ல எப்படி எல்லாம் கழிக்க போறதோ.
என்னெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் சாட்ல என்ன போட்டிருக்க. ஹரே கிருஷ்ணா. Yes, devotees are requested to fill the attendance. Please fill up பண்ணுங்க. நான் திரும்பி பார்த்தேன், இன்னும் 2-3 பேர் பண்ணல. கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணிட்டாலும் நல்லது இல்லையா? ஏன்னா இனியும் உங்களுக்கு level 2 எல்லாம் வரும்போது ஈஸியா போயிடும். இது ஒரு பிராக்டிஸ் செஷன். ஹேண்ட் ரைஸ் பண்றது, அன்மியூட் பண்றது, இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு இல்லைன்னா நான் பாட்டுக்கு சொல்லிட்டே போலாம். எனக்கு என்ன ஸ்லோகம் தெரியாதா? நானே சொல்லிட்டு போலாம். நீங்க எல்லாம் தூங்குறாலும் ஒன்றும் கவனிக்கவே வேண்டாம் இருக்கு. இப்படி இது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பிராக்டிஸ் ஆகுமே சொல்லிட்டு எல்லாமே ஸ்லோகன் சொல்றதுல இருந்து மியூட் பண்றதுல அன்மியூட், ஹேண்ட் ரைஸ் எல்லாமே பழகப்படுத்துறோம். அதே போல கூகுள் ஃபார்ம் வந்து ஃபில் அப் பண்றது ஈஸி. வெறும் பேர் போடணும், அவ்வளவுதான். அதுல கூட நேத்தி பாக்குறேன் 2 பேரும் 3 பேரும் போடல. லதா மாதாஜி போடல. நேற்று பாக்குறேன். தப்பாவும் சொல்லுவேன்னா நான் போட்டிருக்கேன், அதை பார்த்தேன்னா. சரி, அப்புறம் என்னது இந்த மாதிரி ஜென்மம், ஒரு ஜென்மம்னு எடுத்தா என்ன வரும்? மிருத்யு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்னாச்சு? கேட்க மாட்டேங்கிறது, உங்களோட வாய்ஸ் வர மாட்டேங்குது. ஓகே, நான் முடிச்சு விடுறேன் மாதா. இது முடிச்சப்பறம் நம்ம வந்து டவுட் கேளுங்கன்னா. ஓகே, இது ஜென்மம்னு இருந்தா என்ன வரும்? டெஃபினட்டா ஒரு மிருத்யு வரும். அதுக்கப்புறம் இன்பிட்வீன்ல என்ன வரும்? ஜரா. அப்படின்னா என்னது? வயசு கூடுதல் ஆயிண்டே வரும். அப்ப என்ன வயசு கூடுதல்னா வரும் அந்த கால் வலி, கை வலி, உள்ள ஏதாவது அங்காவயங்கள்லாம் போய் ரிப்பேர் ஆகும், அந்த மாதிரி வரும். வியாதியும் வரும். ஓல்டேஜ் வரும். ஓல்டேஜ் வரும். அப்போ அப்புறம் என்னது? துக்க தோஷானு தர்ஷனம். எல்லாம் துக்கம் சுகம் எல்லாம் வந்துட்டே இருக்கும். அந்த குழந்தை பிறந்தாச்சுன்னா எல்லாம் அனுபவிக்கணும். அதுக்கு வேற வழியில. சந்தோஷம்தான், ஒரு குழந்தை பிறந்தது சந்தோஷம்தான். ஆனா பாவம் அது வந்து இதெல்லாம் இனி அதோட ஜேர்னியை ஸ்டார்டட் அப்படின்னு நமக்கு கொஞ்சம் பரிதாபமா தான் இருக்கும். அதனால உள்டாதான் யாரா இறந்து போனா அப்பா விட்டுதுப்பா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஆனா நமக்கு அது மாதிரி பழக்கம் இல்லை. அதனால வி ஃபீல் பேட் யாராவது இறந்தா. அப்புறம் பற்றின்மை வந்து யார்கிட்டையும் எல்லாத்தையும் டிட்டாச்சா இருக்காங்க. அசப்தம் அதுன்னு பேரு. அப்புறம் மனைவி, குழந்தைகள், குடும்பம் போன்றவற்றுதான் எந்த சிக்கல்னா எனது அட்டாச்மெண்ட் அதிகம் வைக்க வேண்டாம். நம்ம கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம், நேச்சுரலி அவளை பாத்துக்கிறதுக்கு தான். சுகம் துக்கத்துல எல்லாம் சேர்ந்துதான் இருக்கப்பறம் அதெல்லாம் தான் சொல்லி பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ரொம்ப ஓவராலா எல்லாருக்கும் அவான்னு ஒரு பிராப்தம் இருக்கு. ஒரு தலையில எழுதி வந்திருக்காங்க. நம்ம சம்பாதிக்கணும், நம்ம டியூட்டி பண்ணணும், அவ்வளவுதான். ரொம்ப ஓஹோன்னு அவளை எல்லாம் இது பண்ண வேண்டாம். ஸோ டிட்டாச்சா இருக்கணும். போன்றவற்றுடன் எந்த சிக்கலும் இல்லை. அனபிஸ்வங்க புத்திர தாரா கிரகாதிஷு. புத்திரனா குழந்தைகள், தாரம் வைஃப், எல்லாத்தையும் கிரகா வீடு எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து ஒரு தள்ளி நின்று நம்ம தனியா வந்திருக்கோம், தனியா போறோம். அப்ப நம்ம காரியத்தை பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் சம எண்ணம், நித்தியம் சமசித்தத்துவம், இஷ்ட அனிஷ்ட உபபத்திஷோ. எது பிடிக்கும் எது பிடிக்காதது அந்த மாதிரி எல்லாம் இல்லாம சம எண்ணத்துல இருங்க. அப்புறம் கட்டுப்பாடற்ற பக்தி சேவை, அனன்ய பக்தி. எப்போ ஒரு கட்டுப்பாடு இல்லை. காத்தால என்னடாதான் நான் பண்ணுவேன் ஜபம், அப்படிலாம் பண்ண மாட்டேன். தூங்கினாலும் தூங்குவேன், டிவி பார்த்தாலும் பார்ப்பேனே தவிர ஜபம் எனக்கு காத்தால தான் பண்ணுவேன். அந்த மாதிரி இல்லாம ஜபம் பண்றதுக்கு எப்போ வேணா நம்ம ஜபம் பண்ணலாம். அது இஸ்கான்ல இன்னும் லீனியன்ட். அதனால வை ஐ ப்ரிஃபர் இஸ்கான்னா ஒரு இதே கிடையாது, ஒரு கண்டிஷனே கிடையாது. நம்ம நார்மல் லைஃப்லயாவது நிறைய கண்டிஷன், நம்ம வந்து வளர்ற ஸ்டேஜ்ல நிறைய கண்டிஷன் பார்த்துருவோம். ஒரு கோயிலுக்கு போனோம்னா குளிக்காமலாம் போவோமா? யாரும் சொல்ல வேண்டாம், பட் அதுதான் பழக்கம் நமக்கு இல்லையா? அப்ப எல்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன். ஆனா இஸ்கான்ல வந்து ரொம்பவே பக்தி பண்ணுங்க, அதுதான் அடிப்படையா சொல்றேன். ஸோ இட் இஸ் பெட்டர் டு டேக் அப் தட். அப்புறம் இது என்னது இந்த ஸ்லைட் ரிஜெக்ட். நான் இந்த உடல் அல்ல அல்லது ஐ ஆம் திஸ் பாடி ஆர் மைண்ட். ஓகே, நான் உடல் மனம் இது மாதிரி என்பதை நிராகரித்து நான் கிருஷ்ணரின் வேலைக்காரன், சர்வீட்டர் ஆஃப் த லார்ட். நம்ம வந்து எப்பவுமே சர்வ் பண்ணணும். பகவானுக்கு நம்ம சர்விங் பண்ணிட்டே தான் இருக்கணும். we are always the servant. பகவான் தான் மாஸ்டர். அதை நினைச்சு எப்பவும் அந்த எண்ணத்துல இருக்கணும் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவற்றை பற்றி முறையான மூலத்திலிருந்து தவறாமல் கேளுங்கள். மூலம்னா யாரு அத்தாரிட்டேட்டிவ், யாரு வந்து இது படிச்ச இவாழ்கிட்ட நம்ம அதுவும் இந்த பரம்பரா சிஸ்டம்ல படிச்சாள்கிட்ட படிச்சோம்னாக்கா கிளீனா இருக்கும். அவ சொல்றது ஒரு பிழை இல்லாம இருக்கும். ஜட வாழ்வில் வெறுப்படையுங்கள். ஜட வாழ்க்கையில வெறுப்பு வந்து பக்தியில வந்துருங்கோ அப்படின்னு. அவ்வளெல்லாம் வராது இவ்வளவு ஈஸியா. ஓகே, கிருஷ்ணருக்காக அனைத்தையும் தியாகம் செய்ய தயாராக இருங்கள். நம்ம அவர்கிட்ட இருந்தா வந்திருக்கோம். அவரை தான் நம்ம வந்து இது பண்ணி நம்ம அவர்கிட்ட திரும்பி போகணும். அதனால அவருக்கு வேண்டி நம்ம அவர் என்னெல்லாம் கொடுத்திருக்காரு அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து ஒரு அனாலிசிஸ் பண்ணாதான் தெரியும். ஒரு பெஸ்ட் திங் இஸ் டு கோ டு ஒரு டைம் பாஸ் பண்ணணும், ஹாஸ்பிட்டல் போகலாம். அங்க போயிட்டு வந்தா நமக்கு அவ்வளவு சந்தோஷம். அவ கஷ்டப்படுறாளே அந்த சந்தோஷம் இல்ல. ஆஹா, பகவானுக்கு நமக்கு இந்த மாதிரி ஒரு அங்காவயம்லாம் ஃப்ரீயா கொடுத்துருக்காரு. பிறக்கும் போது எல்லாம் இன்னும் ஒர்க் பண்றது எவ்வளவு வருஷம் ஆச்சு, இன்னமும் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. உள்ள அங்காவயம் காலு கையெல்லாம் தளர்ந்து போயிருக்கும், உள்ள எல்லாம் இன்னமும் டைஜஷன் பவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். மூச்சு ஒழுங்க வந்து ஹார்ட் நல்லா டப் டப்னு அடிச்சுட்டு இருக்கு. அதெல்லாம் இப்போ ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணா எவ்வளவு காசு போகும்.
டிரான்ஸ்பிளான்ட் சொல்றா, பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் என்னெல்லாம் சொல்றா. ஒரு பாட்டுக்கு அவ்வளவு வந்து காஸ்ட். ஆனா நமக்கு வந்து ஃப்ரீயா இருக்கு. அதை வந்து கேர்ஃபுல்லா பார்த்துட்டு ஸோ வி ஷுட் கீப் ஆன் தேங்கிங் காட். பகவானுக்கு நம்ம தேங்க் எவ்வளவு சொன்னாலும் போராது. பகவானுக்கு நம்ம வந்து அனைத்தையும் அவர் வந்து அப்ப அவருக்கு வேண்டி நம்ம எது வேணா பண்ணலாம். நீங்கள் அதை கிருஷ்ண உணர்வுடன் செய்ய முடிந்தால் அதை பயிற்சி செய்ய வேண்டும். கிருஷ்ண உணர்வுனா கிருஷ்ணா கான்சியஸோட நம்ம வந்து எது பண்ண முடியும்னா அதெல்லாம் பண்ணலாம். அதனால இந்த சர்வீஸ் ஃபார்ம்ல நேற்றுக்கே போடணுமா இருந்தது, தரங்கள்ல போடல, இன்னைக்கு போட்டிருக்காங்க. சேவையா நமக்கு என்னெல்லாம் முடியும், பணத்தால தான் என்னால முடியும், எனக்கு வேற எல்லாம் நேரம் இல்லை, பணத்தால கொடுக்கலாம். ரொம்பலாம் ஒண்ணும் கேட்கல. மாசம் 500 ரூபாய். நம்ம ஆள்காரன் கூட அதுக்கு மேல ஆரம்பம் இல்லையா. ஒரு 1/2 லிட்டர் பால் வாங்கினாலே ரொம்ப ஜாஸ்தி. இப்பெல்லாம் ரொம்ப விலைவாசி. ஒரு ரிக்ஷால போனா அதுக்குள்ள 4 டைம் ரிக்ஷால போயிட்டு வந்தா 500 ரூபாய்க்கு மேல போகும் ஒரு இடத்துக்கு. நாட் மார்க்கெட் ஒரு கொஞ்சம் தூரம் போச்சுன்னா அப்ப 500 ரூபாய்னா ஒரு விலை இல்லாம ஆச்சு. அந்த இதுக்கு கூட நம்ம இதெல்லாம் சேவால எல்லாம் கேட்டிருக்கோம். சோ நம்ம உடம்பால உழைக்க முடியாது. அப்ப நம்ம அந்த மாதிரி சேவா பண்ணலாம். சம்திங் வி ஹேவ் டு டு ஃபார் கிருஷ்ணா. வேற யாருக்கும் பண்ண வேண்டாம், கிருஷ்ணாக்கு வேண்டி நம்ம பண்ணலாம். அதை பயிற்சி செய்ய வேண்டும். ஆனால் கிருஷ்ண உணர்வுக்கு பாதகமாக இருந்தால் துறக்கவும். அது வந்து கிருஷ்ணா கான்சியஸ்க்கு எதிராக இருந்ததுன்னா பண்ணக்கூடாது. பொருள் ஆதாயம் அல்லது நஷ்டத்தில் மகிழ்ச்சி அடையவில்லை. ஒரு பொருள் வந்து சேதம் அடைஞ்சு கொடுத்து, இல்லை வந்து நஷ்டம் ஆயிடுத்து, இல்லை இது என்னது லாபம் வந்தது, அப்போ வந்து ஒரு ஆள் சும்மா இருக்கான். அந்த மாதிரி ரொம்ப ஆரவாரம் பண்ணாம மகிழ்ச்சி இல்லை, கிடைத்தாலும் மகிழ்ச்சி இல்லை, நஷ்டம் போனாலும் ஒண்ணும் இல்லை, அந்த மாதிரி இருக்கிறான். அல்லது துன்பமும் படுறதில்லை. நஷ்டப்பட்டா துன்பமும் படுறதில்லை, அது ஆதாயம் கிடைச்சுனாக்கா மகிழ்ச்சி படையறதில்லை. அந்த மாதிரி இருக்கணும். உடையாத பக்தி தொண்டு செய்வதன் மூலம் தான் அது முடியும். இல்லாட்டா நமக்கு திரும்பி இந்த பௌதிக உலகத்துக்கு இதுலயே நம்ம இருப்போம். ஆனா பக்தி சேவையில வந்துட்டோம்னாக்கா நத்திங் வில் அஃபெக்ட் அஸ். சோ வாட் அந்த மாதிரி ஆயிடும். அப்புறம் பக்தியின் 9 செயல்முறைகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது. அதான் ஸ்ரவணம், கீர்த்தனம், அதுல நம்ம சொன்னோமே, அதெல்லாம் திரும்பி பக்தியோட ஃபர்ஸ்ட் காதால கேட்கறது, வாயால சொல்றது, ஸ்மரணம் பண்றது, பாத சேவனம், அர்ச்சனம், தாசியம் எல்லாம். அப்புறம் கடைசியில என்னது டோட்டல் சரண்டர். அந்த மாதிரி நம்ம வந்து பகவான் கிட்ட பக்தி பண்ணலாம். இது ரொம்ப இம்பார்ட்டன். ஆனால் இது கொடுத்திருக்கா. ஜன்ம, மிருத்யு, ஜரா, வியாதி, துக்க, தோஷானு தர்சனம். பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் நோய் ஆகியவற்றை மனித வாழ்வில் உண்மையான பிரச்சனைகள் இதுதான். என்னது பிறக்கிறோம்னா ஆரம்பிச்சாச்சு, நீ எப்ப இறக்க போறான்னு தெரியாது. அந்த குழந்தை சின்ன ஒரு 7 அதான் காப்புன்னு எல்லாம் போடுறோம் இல்லையா, 7 நாள் வரைக்கும் நம்ம வீட்டுல கூட ஒண்ணு இதெல்லாம் பண்ண மாட்டோம். ஏன்னா அந்த காப்பு போட்டதான் அந்த குழந்தை நிலைத்திருக்கு அப்படின்னு என்னெல்லாமோ இருக்கு நம்ம சிஸ்டம்ல. அப்ப அது வந்து பிறக்கிறதுலேருந்து ஒரு டேஞ்சர் தான். பட்டுக்குமா, ஆக்சிடென்டா, என்ன வேணா இருக்கும் அது. அப்புறம் மூப்பு, வயசாயிட்டு, அதனால எவ்வளவு நமக்கு வந்து ஹியரிங் லாஸ், ரொம்ப ப்ராப்ளம். ஹெல்த் போயிடும், ஹெல்த் வந்து போயிடும். யங் ஏஜ்ல ரொம்ப ராஜாராணி மாதிரி எல்லாம் இருந்து எல்லாம் ஆண்டு எல்லாம் பண்ணுவாங்க. ஓல்டேஜ் அனுப்புற என்னது விலை இல்லாம போற பிள்ளைலாம் ஆயிடும். ஏன்னா உடம்பு சக்தி இல்ல, மனசு சக்தி இல்ல, இது மதிக்க மாட்டா, மனுஷன் மதிக்க மாட்டா. ஏதோ ஒரு பொசிஷன்ல இருந்தாதான் மதிப்பா. இவன் ஜாப்ல கூட ஒரு பொசிஷன்ல இருக்கும், ரிட்டையர் ஆயிட்டு திரும்பி அங்க போனா யாரும் மதிக்க மாட்டா. இந்த சேருக்கு தான் மதிப்பு. அது தெரியாம நம்ம வந்து ஆடி இருப்போம். அப்புறம் வந்து இறப்பு, இதெல்லாம் வயசாயிட்டு நிறைய வியாதி வருது, வியாதி எல்லாம் வருது. அதெல்லாம் தடுக்க முடியுமா? நம்ம வாவான்னு சொல்லிட்டா வருது. அது இப்பெல்லாம் என்னெல்லாம் வியாதி வருது கேட்டாலே பயமா தான் இருக்கும். எனவே அடுத்தது எஸ் ஜீவகுமாரி மாதாஜி ஒரு வாட்டி படிச்சுட்டீங்க, லோவர் பண்றேன். ஸ்ரீதர் பிரபுஜி படிங்க. கிருஷ்ணா ஞேயம் 13.13 13.30 யா. ஞேயம் யத்தத் பிரவஷ்யாமி யஜ்ஞாத்வாமிருதம் அஷ்ணுதே அநாதிமத்பரம் பிரம்ம அசத்தன்னாசத் உச்சதே. இதுல என்ன சொல்லியிருக்கேன்னா நான் படிச்சேன். தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். அதாவது அமிர்தம், அந்த மாதிரி நல்ல ஒரு நாலேஜ் நான் உனக்கு வந்து சொல்லி கொடுக்குறேன். அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்பட்டதும் பிரம்மன், ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது எல்லாம், இதை பத்தி எல்லாம் தான் நான் உனக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. இந்த மாதிரி நிறைய இந்த பிகினிங்ல அண்ட் சபார்டினேட் டு மீ, அதை பத்தி யார் என்னை விட கீழே இருக்காங்களோ அவளை பத்தி, அந்தமும் இல்லை ஆதியும் இல்லை, அந்த மாதிரி ஒரு இது. அப்புறம் என்னது லைஸ் பியாண்ட் த காஸ் அண்ட் எஃபெக்ட் ஆஃப் திஸ் மெட்டீரியல், அதை பத்தி எல்லாம் நான் வந்து விளக்க போறேன். சொல்லிட்டு இனிமேதான் விளக்க போறேன். எஸ், எல்லாரும் ஒரு வாட்டி படிச்சுட்டாலா திரும்பி எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. பிரகாசம் பிரபுஜி, மீனா மாதாஜி இல்லை, மகாலட்சுமி, அரசு பிரபுஜி, யார் படிக்கணும் பண்ணுவோம். இல்லாட்டா அம்புஜவள்ளி மாதாஜி இனிமே வந்து ரிப்பீட். ராஜேஸ்வரி மாதாஜி படிக்கல இல்லையா, ஹேண்ட் பண்ணி படிங்க. துர்கா மாதாஜி, துர்கா மாதாஜி கையே தெரியல மாதாஜி, ரொம்ப லைட் கலரா இருக்கு. ராஜேஸ்வரி மாதாஜி படிங்க. அப்புறம் ரிப்பீட். சர்வேந்திரிய குணோபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வ ப்ருதைவ நிர்குணம் குண
போத்ருஷு போக்திருச்ச. Yes. போத்ருஷ எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. ஆரம்பிக்கிறார் உடனே, கரெக்ட் தானே இல்லையா? எல்லாத்துக்கும் மூல காரணம் என்ன? இவ்வளவு சாப்டர்லயே அதான் பார்த்தோம். எல்லாம் பரமாத்மா தான். இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. ஆனா அவர்கள் வந்து நம்மளுக்கு இருக்கிற மாதிரி பாடி கிடையாது. அவர் சோலும் தான், பாடியும் ஒன்னேதான். சோ நமக்கு இருக்கிற மாதிரி புலன்கள் அவருக்கு கிடையாது. அவரே எல்லா உயிர் வாயில்களையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். இது வந்து இஸ் ஜஸ்ட் கிரியேட்டிங் எவ்ரிதிங். ஆனா அவர் அதுல பந்தப்பட்டுக்குவார். இப்போ ஒரு வர்ணாசிரம தர்மம் எல்லாம் பண்ணா, ஆனா அவர் வைஷ்யரா, அவர் பிராமணனா, அவர் அதெல்லாம் சம்பந்தம் படவே இல்லை. அவர் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டார். நம்ம வாழறதுக்கு வேண்டி அந்த நன்னா சுமூகமா எல்லாரும் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வாழறதுக்கு வேண்டி தான் அவர் பண்ணியிருக்காரு. அவர் ஆனா அதுல பந்தப்படுறது கிடையாது. அவரே எல்லா உயிர் வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக யாருக்கும் பார்ஷாலிட்டி பண்ண மாட்டார். இவன் வந்து பக்தி நன்னா பண்ணினா ஓகே, அப்போ நீ அது போல நான் வெகுமதி கொடுக்குறேன். ஆனா எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும், அதனால நான் அவனுக்கு நல்லது பண்ணேன், அந்த மாதிரிலாம் கிடையாது. பார்ஷாலிட்டியே கிடையாது. அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். இயற்கை குணம், அந்த முக்குணங்களை அவர் வந்து தாக்காது. அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். இருந்தாலும் அதுக்கு எல்லாத்துக்கும் எஜமானர் அவர் தான். ஆனா அவருக்கு அந்த அந்த இதுக்கெல்லாம் கண்டிஷனுக்கு அவர் கட்டுப்பட மாட்டார். இவர் வந்து அவளை கட்டுப்படுத்துவார். அந்த மாதிரி. அடுத்தது என்னது? துர்கா மாதாஜி. ஒரு நிமிஷம் அம்புஜவலி மாதாஜி இருங்கோ. துர்கா மாதாஜி, அப்புறம் அரசு பிரபுஜி, அப்புறம் திரும்பி ரிப்பீட் பண்ணணும். யாரெல்லாம் செலவு பண்ணணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பஹிர் அந்தஷ்ச பூதானாம் அச்சரம் சரம் ஏவச்ச சூக்ஷ்மத்வாத் தத் அவிக்னேயம் தூரஸ்தம் சாந்திகே ச தத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பரம உண்மை எல்லா உயிர் வாயுகளின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். யார் எங்கெல்லாம் இருக்கார் பகவான்? அவர் தான் உண்மை. அல்டிமேட் ட்ரூத் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? உண்மை வேற ஒண்ணு, அதெல்லாம் ஃபால்ஸா போயிடும். ஆனா இவர் தான் ஏற்றும் என்னது ஒரு ஃபெய்த்தோட நம்ம என்னது, அவர் தான் உண்மைனா அதுதான் அவர் இருக்காருங்கிற அந்த உண்மைதான். எல்லா உயிர் வாயுகளுக்கும் உள்ளும் புறமும் அவர் இருக்கார். உள்ள எப்படி இருக்கார்? பரமாத்மா இருக்கார். வெளியில என்னது பகவானா இருக்கார். ஒளி வடிவமா இருக்கார். அந்த மாதிரி எல்லாம் நம்ம படிக்கிறோமே. அப்புறம் அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் அவர் இருக்கார். அவர் சூக்ஷ்மமானவர் என்பதால் ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். அவர் எப்படி இருக்கார்? சூக்ஷ்மம்னா தெரியாது சொல்லுவேன். நம்மளுடைய மைண்ட் அகங்காரம் எல்லாம் we cannot see. இன்டெலிஜென்ஸ் நமக்கு பார்க்க தெரியுமா? முடியாது. இது அது வந்து ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவோம், எல்லாம் கரெக்ட் தான். என்னோட மனசு எங்க இருக்கு, அது வந்து தேடி கண்டுபிடினா அவருக்கு அதெல்லாம் தெரியாது. தட் இஸ் நாட் அ பாடி. அனாட்டமியில பார்த்தா மனசு, இது அகங்காரம், இது வந்து இன்டெலிஜென்ஸ்லாம் அது வராது. அது வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டாம்தான். சோ அது வந்து சூக்ஷ்மம். இட் இஸ் வந்து சட்டில் மேட்டர் என்பதால் ஜட புலன்களின் வலிமைகளை காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். பகவான் அறிஞ்சுக்கிறது இஸ் நாட் சோ ஈஸி. எல்லாம் தாண்டி அவர் இருக்கார். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரும் அருகிலும் இருக்கார். எப்படி அருகில இருக்கார்? எங்கேயோ இருக்கார். நம்ம பார்த்தோம் அந்த கோலோக சாட் எல்லாம் பார்த்தோம். நம்ம இந்த உலகம் அது இது போயிட்டு பிரம்ம உலகம் அதுக்கும் மேல தாண்டி போயிட்டு அங்க எங்கேயோ இருக்கார் கிருஷ்ணா. ஆனாலும் நம்ம ஹிருதயத்துக்குள்ளேயும் இருக்கார் பரமாத்மாவா. எப்படி புரிஞ்சுக்க முடியும்? அணு மாதிரி சின்னதாவும் இருக்கார். விபுனா என்னது, ரொம்ப பெரிய ஃபுல் காஸ்மிக் இதெல்லாம் பார்த்தோமே, அந்த மாதிரி பரவி இருக்காரு. சோ அவரும் வந்து புரிஞ்சுக்கிறது அவ்வளவு நாட் ஈஸி. அவரும் வந்து எல்லாத்தையும் இருக்காருன்றது அது போட்டு. எஸ். அடுத்தது அரசு பிரபுஜி படிங்க. 18 ஜோதிஷாம் அப்படி தஜ்ஜோதிஷ் புக்ல இருந்து படிங்க. படிங்க. ज्योतिषाम अभी तत् ज्योतिष तमस परम उच्यते ज्ञानम ज्ञायम ज्ञान गम्यम कृति सर्वस्य विष्टितम. பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. தட் இஸ் க்ளோயிங். அவர் காரணம் தான் அது க்ளோவே ஆகுது. என்னது? பிரகாசிக்கிறது. அவர் இஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும். இதாவது கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கும், பட் படிச்சுட்டே போகணும், புரியும். எனக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. எப்படி இதை வந்து பண்ணுவாங்களா இருக்கும், ஆனா எனக்கு வந்து நேரம் இல்லை. இன்னும் நிறைய ஸ்டோரி எல்லாம் சொல்லி நல்லா கிரியேட் பண்ணி அதுக்கு காது மூக்கு எல்லாம் வச்சு ஒரு ஸ்டோரி சொல்லி கொடுப்பாளா இருக்கும். ஆனா எனக்கு வந்து இப்போ வந்து எல்லாம் ரொம்ப ஸ்லைட்ஸ் இருக்கு. ஸோ வெரி டிஃபிகல்ட். எனக்கு வந்து அடுத்த கிளாஸ் டென்ஷன் வந்தாச்சு எனக்கு. இப்போ 4 கால் ஆயிடுச்சு.
அப்புறம் வந்து அவர் வந்து அதெல்லாம் தாண்டி அப்பாற்பட்டவர். அதை புரிஞ்சுக்கலாம், ஒருத்தருக்கு ஈஸியா புரிஞ்சுன்னா நல்லது. ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்ட, ஏன்னா பகவான் இருக்காருன்னா வெளிச்சம் வந்தாச்சுன்னு அர்த்தம். அப்ப இருட்டு அவருக்கு தெரியுமா? தெரியாது. சோ இருட்டையும் தாண்டி அவர் வெளிச்சத்துல இருக்கார். அப்போ ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராக தோன்றபவராக உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் இருக்கார். பகவத்கீதாங்கிறது என்னது? அது பகவான் தான். பகவான் நாமம் என்னது? அதுவும் பகவான் தான். ஆனா இப்ப பகவத்கீதைக்கு உள்ள என்ன இருக்கு? பகவானை பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி கன்ஃபியூசிங்கா இருக்கும் நமக்கு இல்லையா? ஆனா புரிஞ்சுக்கிற லெவல்ல நம்ம புரிஞ்சுக்கலாம். அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒருவருடைய ஹிருதயத்திலும் ஒரு ஹார்ட்லயும் இருக்காரு. பரமாத்மா இருக்கு. அது லாஸ்ட் இது நம்ம புரிஞ்சுட்டு எல்லாத்தையும் பகவான் இருக்கா. சிம்பிள் இஸ் தட். எல்லாத்தையும் பகவான் இருக்கார். எஸ். அடுத்தது சாரி ஃபார் தி இன்டரப்ஷன் மாதாஜி. ஒரு பகவத்கீதை ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல, சாரி ஃபார் தி இன்டரப்ஷன், ஒரு பகவத்கீதா கிளாஸ்ல எனக்கு முதல்ல சொல்லி கொடுத்தார். பகவானை எப்ப புரிஞ்சிக்க முடியலங்கிறத நீ புரிஞ்சுட்டே அப்பதான் நீ பகவானை புரிஞ்சுட்டான்னு அர்த்தம். அந்த மாதிரி சொல்லி கொடுத்தார். ஐயோ, யாருமே இன்னும் புரிஞ்சுக்கலையே பிரபுஜி அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ல முடியும். அப்படிதான் சொல்லி கொடுத்தாரு. எப்ப நீ புரிஞ்சிக்கல, பகவானை புரிஞ்சிக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுட்டு அப்பதான் நீ பகவானை புரிஞ்சுக்கிறதா அர்த்தம். அந்த எண்ணம் எப்ப வருதோ, இன்னும் எனக்கு புரியலையே அந்த எண்ணம் வந்துன்னா நீ புரிய ஆரம்பிச்சாச்சுன்னு அர்த்தம். புரிஞ்சு ஏன்னா அது நார்மலா கேட்கறவாளுக்கு ஒன்னும் புரியாது. ஐ நோ எவ்ரிதிங் இருந்துவா. அது கொஞ்சம் ஊடுருவி பார்த்தாதான் இன்னும் ஒன்னும் புரியலையே அப்படின்னு வந்தாதான் எஸ் அவர் சொன்னது கரெக்ட் தான். ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து அடுத்தது அம்புஜவள்ளி மாதாஜி படிங்க. வேற யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணலன்னா அம்புஜவள்ளி மாதாஜி படிச்சுன்னு போவாங்க. அரசு பிரபுஜி படிச்சுட்டா இல்லையா? ஓகே, நெக்ஸ்ட் அம்புஜவள்ளி மாதாஜிக்கு அப்புறம் நீங்க. இப்ப நான் தான் மாதாஜி, இப்ப நான் தான் டியூ. இது படிங்கோ மாதாஜி. டியூ என்ன? இது சேத்ரம் ததா ஞானம் ஞேயம் சோக்தம் சமாசதஹ மத் பக்த ஏதத் விஜ்ஞான மத் பாவோ யோ பதத்யே பாவாயோபத்யதே. ஓகே, நீங்க படிச்சுட்டு ஹேண்ட் டவுன் பண்ணுங்க. பாவாயோபத்யதே. நீங்க படிச்சுட்டு ஹேண்ட் டவுன் பண்ணுங்க. திரும்பி 1-2 பேர் படிச்சப்ப திரும்பி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு நம்ம பேர் பின்னாடி வந்துட்டே இருக்கும். ஓகே. இப்ப இவ்வாறாக செயல்களின் களம் அப்படின்னது செயலோட களம் எங்க நம்ம செயல்கள்ல இதை வச்சு நம்ம பண்றோம்? உடல் கஷேத்ரா. அறிவின ஞானம், அறியப்படும் பொருள், ஞேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். இதெல்லாம் நல்லா புரிஞ்சுட்டோம்னாக்கா பகவானுடைய இலக்கை அடையலாம். ஆனா நம்ம இன்னும் போராது. அடுத்த 18 days கோர்ஸும் வரணும் எல்லாரும். இன்னும் ஒரு வாட்டி கூட வேற ஒரு மாதாஜி சொல்லி கொடுத்தாலும் இன்னும் நல்லா புரியும். வேற எனி கிளாஸ் யூ கேன் டேக் அப். 6 AM இருக்கு, இதே போல 3 PM வரும், அப்புறம் 7 PM இருக்கு, 9 PM இருக்கு. 4 விதமான இது பிரபுஜி இருக்காரு. 9 PM பிரபுஜி சொல்லித்தரார். பாக்கி உள்ளது 6 AM ஒரு மாதாஜி இருப்பா. இந்த இது 3 PM 7 PM மாறி மாறி வர, 2 டீச்சர்ஸ் ஆப்சென்ட். அதனால யாரும் முடியுமோ அவளை கூப்பிட்டு சொல்லி கொடுக்க வைக்கிறேன். சோ ஒருத்தர் சொல்லும்போது சடான்னு சிலப்போ புரியும் இல்லையா? அந்த மாதிரி வரும். ஆனா எல்லாருமே திரும்பி ஒரு வாட்டி கூட அப்ளை பண்ணுங்க. அண்ட் கோ டு level 2 ஆல்சோ. அப்போ அந்த level 2 இன்னும் மெதுவா போகும். level 2 வந்து ஒரு ஃபர்ஸ்ட் சாப்டர் ஒரு 4 கிளாஸ் போயிட்டு இருக்கும். அப்ப இதுக்குள்ள நம்ம இங்கே வந்து நிறைய 4 கிளாஸ் 4 சாப்டர் முடிஞ்சிடும். அது வந்து அதுவும் வீக்லி ட்வைஸ் தான். இப்ப நன்னாவே மெதுவா அது போகும். அப்ப இது வந்து நிறைய கிளாஸ் பண்ணலாம். அப்ப இதை நல்லா புரிஞ்சு இப்ப பகவான் சொல்லி கொடுத்தாச்சாம் இதெல்லாம். ஆனா நமக்கு எவ்வளவு புரிஞ்சது, எனக்கு எவ்வளவு புரிஞ்சது நான் தான் கொஸ்டின் பண்ணிக்கிறேன். அப்ப அது இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை நீங்கள்னா அடைய முடியும். சங்கரநாராயண பிரபுஜி படிங்க. பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யத்னாதி விகாரம் சகுணாம் சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். விகாரம் குணாம் சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். எஸ். ஜட இயற்கையும் இயற்கையில என்னெல்லாம் ஜட பொருள்கள் இருக்கு. அது உயிர்வாயுகளும் இருக்கு, ஜட பொருள்களும் இருக்கு. எப்படி மரம் மலையில இருக்கு, அது உயிர்வாயுகள் இருக்கு. இந்த பிரகிருதியில ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது வந்து ஆரம்பம் கிடையாது. அது வந்து முன்னாடி ஜென்மத்துல ஏதோ ஒரு இதா இருந்திருக்கும், இப்ப வந்து மரமா இருந்திருக்கும். அப்புறம் மரம் வந்து திரும்பி அடுத்த ஜென்மத்தை ஒரு மிருகமாயிடும், அக்வாட்டிக் அனிமல், எனிதிங். சோ இது எதுவுமே ஆரம்பம் கிடையாது. இதுக்கு வந்து சுழற்சி இருந்துட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி வேற ஒரு ஜந்துவா இருந்திருக்காது. இல்ல மனுஷ ரூபம் இருந்திருக்கலாம், தப்பு பண்ணி திரும்பி ஒரு மிருக ரூபம் எடுத்திருக்கலாம். அது சோ அது வந்து ஆரம்பமற்ற நிலையில தான் இருக்கு. அது புரிஞ்சுக்கணும். அவர்களது மாற்றங்களுக்கும் ஜடத்தின் குணங்களுக்கும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. ரொம்ப கஷ்டம்பா. மெட்டீரியல் நேச்சர் அண்ட் லிவிங் என்டிட்டி should be understood to be beginningless.
தேர் டிரான்ஸ்ஃபார்மேஷன், அது மாறி மாறி அது உடம்பு எடுக்கிறது இல்லையா. அண்ட் த மோட்ஸ் ஆஃப் மேட்டர் ஆர் ப்ராடக்ட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். எல்லாம் மெட்டீரியல் நேச்சர், இந்த 3 இது இருக்கு, குணங்கள் இருக்கு. அதனாலதான் அது வந்து மாறி மாறி வருது. அது நம்மளோட கர்மானாலே, நம்ம கர்மா போன ஜென்மத்தை என்ன கர்மா பண்ணோமோ அதனாலையும் இது எடுக்கும். பட் இப்போ இந்த ஜென்மால நம்ம வந்தாச்சு, இந்த உலகத்தை வந்தாச்சுன்னா இந்த முக்குணங்கள் நம்மளை தாக்கினா அது போல நம்ம வந்து பிஹேவ் பண்றோம். ஒரு நேரம் சத்துவகுணம், ஒரு நேரம் ரஜோகுணம் எல்லாம் இப்படி இருப்போம்னா இந்த முக்குணங்களால நம்ம இருப்போம். எஸ். அடுத்தது எஸ் பிரபுஜி படிங்க. காரிய காரண கர்த்தத்வே. அரசு பிரபுஜி படிங்கோ. நான் படிக்கணுமா? 21. 21. कार्य कारण कर्तृवे हेतु प्रकृति उच्यते पुरुष सुगादुतानं போக்ரத்துவே ஹேது உச்சதே. நல்லா படிச்சாள். ஆனா ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா தான் அது. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. என்ன சொல்றோம், நம்ம எல்லாம் இயற்கை காரணம் தான். ஏன்னா முக்குணங்கள் இயற்கைன்னா என்னதான், 3 மோட்ஸ் தான். அதனாலதான் நம்ம இப்போ இருக்கோம், ஒரு ஆக்டிவா இருக்கோம்னா இட்ஸ் பிகாஸ் ஆஃப் தட் பேஷன் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. அதை நம்மளை தாக்குறது என்னது, ரஜோகுணம் நம்மளை தாக்குறது. அதனால ரொம்ப ஆக்டிவா இருக்கும். தூங்கி வழியிறோம், ஒன்னும் சோம்பேறியா இருக்குன்னா நம்ம வந்து தமோ குணம் நம்மளை தாக்குறது. அப்படின்னு ஏதோ ஒண்ணு தாக்கிண்டே இருக்கும் நம்மள. அதனாலதான் அப்படி இருக்கோம்னு நம்ம சொல்றோம். எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கை காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. ஏன்னா நம்ம தான் இது பிறந்து வந்திருக்கோம். நம்ம இந்த ரூபம் எடுத்திருக்கோம்னா பூர்வ ஜென்மத்தை வாசனா, போன ஜென்மத்தை இந்த மாதிரி எப்படி இருந்திருக்கோம், கண்டதையும் சாப்பிட்டு இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும், அடுத்த ஜென்மத்தை இது முன்னாடி நம்ம சொன்னோமே, ஓகே உனக்கு இதெல்லாம் இது சாப்பிட, எது பார்த்தாலும் சாப்பிடணும், எதுவுமே ஒரு கட்டுப்பாடு இல்லாம சாப்பிடணும்னு நினைக்கிறேன், உனக்கு ஓகே தந்தருளினேன் என்னது, அடுத்த ஜென்மத்தை பண்ணியா போய் விடுவாய். சாக்கடையிலே இருந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு இருக்கணும் அந்த மாதிரி. அப்ப நம்ம தான் விரும்பி அந்த ஒரு அடுத்த ஜென்மத்தை எடுக்கிறோம். நம்ம என்ன விருப்பம் காட்டுறோம், நல்ல ஒரு இது பக்தி மார்க்கத்தை இருந்தோம்னா அடுத்த ஜென்மம் பகவான் உலகத்துக்கு போக முடியலன்னா பக்தி மார்க்கத்தை இன்னும் மேம்படுத்த என்ன பண்ணுவார், திரும்பி வந்து ஒரு ஹியூமன் ஃபார்ம் கொடுப்பார். இல்ல இதெல்லாம் வேஸ்ட் பண்ணி, ஹியூமன் ஃபார்மை வேஸ்ட் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் இருக்கணும்னாக்கா அடுத்த ஜென்மம் இந்த மாதிரி வருங்க. இதுல கொடுத்திருக்கு பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறதுன்னு சொல்லிட்டு இதுல கொடுத்து. எஸ். அடுத்தது ரஞ்சிதா மாதா படிங்க. புருஷ பிரகிருதி எல்லாம் சொல்லக்கூடாது. பிரகிருதி ஸ்தோஹி கிடையாது மாதிரி ஸ்தோஹி. ஓகே நான் சொல்றேன் ரிப்பீட் பண்ணுவோம். புருஷஹ பிரகிருதி ஸ்தோஹி. புருஷஹ பிரகிருதி ஸ்தோஹி. புங்கே பிரகிருதி ஜான் குணான். புங்கே பிரகிருதி ஜான் குணாம். காரணம் குணசங்கோ அஸ்ய சத் யோனி ஜன்மசு மாதா ஜன்மசு தமிழ். ஓகே, இதுல என்ன கொடுத்துருக்கு, இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி, நம்ம எல்லாரும் தான் உயிர் வாழினா, எறும்பும் இருக்கும், யானையும் இருக்கு, நம்மளும் இருக்கும், எல்லா அனிமல்ஸ் இருக்கு. 84 lakh ஸ்பீஷிஸ் இருக்கு. We are one amongst them. Human beings just one amongst them. அது தவிர நிறைய ஸ்பீஷிஸ் இருக்கு. 84 lakhs இந்த உலகத்தில் இருக்கு. அவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழியெல்லாம் இயற்கையின் குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். அதனாலதான் நல்லது கெட்டதெல்லாம் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கான். இந்த முக்குணங்கள் தாக்கிட்டு இருக்கு. எஸ். இதுல என்ன கொடுத்துருக்கா, முக்குணத்திலே வழிபடுறவங்க எப்படி எல்லாம் வழிபடுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்திருக்கு நினைக்கிறேன்னா, வெரி ஆஃபன் இது வரும். சத்துவ குணத்தில் உள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்க, இப்ப காலையில எழுந்திருப்பா, பகவான் வழிபடுவா. நம்ம இப்ப கோயிலுக்கெல்லாம் போவே வேண்டாம், காத்தால 4 மணிக்கெல்லாம் முழிப்பு வந்தாச்சு, நம்ம பார்க்கணும். எனக்கு மங்களாரத்தி என்னதான் பண்றாங்க பார்க்கணும். டெய்லி 2 வருஷமா பார்க்கணும், அதேதான் நடக்கிறது. ஆனாலும் ஒரு ஆனந்தம், அதை பார்க்கறதுக்கு ஒரு சந்தோஷம். அவ அது வந்து சத்துவ குணத்துல இருக்கிறவா அந்த மாதிரி பகவானை வணங்குகிறார்கள். ரஜ குணத்தில் உள்ளவாள் என்ன பண்ணுவா, ஒரு மாதிரி பாலிட்டிஷியன், ஒரு லீடர், அவளை வணங்குவா. இந்த மாதிரி நல்ல, ஏன்னா அவகிட்டே நமக்கு ஒரு இது கிடைக்குமே. இப்போ இவனை வந்து கும்பிடு போட்டுனா அவனை வந்து நீ நல்ல பிள்ளையா இருக்கியே, நல்ல கும்பிடு எல்லாம் போடுற, சரி உனக்கு என்ன வேணும், டொனேஷன் எல்லாம் வேணுமா, சரி தரேன். ஏன்னா எனக்கு பொண்ணுக்கு அட்மிஷன் வேணுமா, ஓ சரி அந்த காலேஜ்ல உனக்கு அட்மிஷன் வாங்கி தரேன். அவரோட இதுல எல்லாம் அப்ப நம்ம யாருக்கு கும்பிடு போடணும், பகவான் போட்டா பகவான் தான் பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஆளுக்கு கும்பிடு போட்டா அவர் வந்து டைரக்டா பாக்குற, நமக்கு எல்லாம் பண்ணி கொடுப்பாரு. அந்த மாதிரி ரஜோ குணத்துக்கார இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவா. குழு கும்பிடு போட்டு மனிதர்களை வணங்குவார்கள். தமோ குணத்துல இருக்கிறவா இந்த மாதிரி ராத்திரி பூதம் பேய்
இந்த அமாவாசைக்கு ஏதோ மரத்தை சுத்துவா என்ன சம் பிளாக் மேஜிக் எல்லாம் பண்றவா வச்சுக்கலாமே, அவெல்லாம் வந்து பூதங்களை வணங்குவார்கள். அப்ப நம்ம மனுஷாலே தான், ஹியூமன் பீயிங்கே தான். சில பேர் கோயில்ல போய் வழிபடுறாங்க, அவங்க சத்துவகுணத்திற்கான அர்த்தம். இந்த மாதிரி எல்லாம் பண்றவங்க, மனுஷால கும்பிட்டு எல்லாம் பண்றவங்க ரஜோகுணத்திற்கான அர்த்தம். இந்த மாதிரி இருட்டுல போய் பூத பிரேதம் எல்லாம் வணங்குபவர்கள் தமோ குணத்திற்கான கொஞ்சம். எஸ், அப்ப இயற்கை 3 முறை இதெல்லாம் குழந்தையோட நான் போட்டிருக்கேன், கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா இருக்கணும் அப்படின்னு. இப்ப சத்துவகுணத்துல இருக்கிற எப்படி படிப்பா, அவங்கள படித்தல் அவங்களாம் எப்படி படிப்பான்னு. சத்துவகுணத்துல இருக்க எது படிச்சாலும் அவ்வளவு உள்ள போய் ஜஸ்ட் என்ஜாயிங். அவ அப்படி உள்ள போயச்சவ, வெளியில எங்க இருக்கானே தெரியாது, அவள் நல்லா என்ஜாய் பண்ணி படிச்சிருக்கா. தமோ குணத்துல கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸா, கொஞ்சம் உடம்புக்கு கம்ஃபர்ட் கொடுத்து கொஞ்சம் படுத்துன்னு இப்படி படிப்பானா. தமோ குணத்துல இருக்கிறவா எப்படி படிப்பா, அது தலைவணியா வச்சுட்டு நல்லா தூங்குவா, சோம்பேறிகள். அது நல்லா தூங்குவா. அவ வந்து உள்ளவர்கள் உற்சாகமே இல்லாமல் படிக்கிறார்கள், தமோ குணத்துல இருக்கிறவா. இவன் வந்து உற்சாகம் என்னது குறைவுடன் படிக்கிறான். ரஜோ குணத்துல இருக்கிறான். சத்துவ குணத்துல இருக்கிறவா உற்சாகத்துடன் படிக்கிறார்கள். அப்புறம் இயற்கை 3 முறைகள் பரீட்சை எழுதுவது, எப்படி அவங்க வந்து பரீட்சை எழுதுறாங்கன்னு. சத்துவகுணத்தில் உள்ளவர்கள் உற்சாகத்துடன் தேர்வு எழுதுகிறார்கள். ரஜோ குணத்தில் உள்ளவர் நேர்மை இல்லாம பிட்டெல்லாம் அடிச்சு தேர்வு எழுதுவா. தமோ குணத்துல எக்ஸாம் ஆகுது, என்ன ஆகுது, ஒன்னும் இல்லை, எனக்கு தூக்கம் வருது, நல்லா தூங்குறேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை தூங்கணும் இல்லாமல் தேர்வு. அப்ப இந்த மாதிரி இருக்கும். நம்ம எக்ஸாம்னு மாத்திரம் இல்ல, எனி வேற. பகவத்கீதா நடந்தா இன்னைக்கு எனக்கு ஐ வாண்ட் டு டேக் ரெஸ்ட், இன்னைக்கு ரொம்ப டயர்டு நான் அப்படின்னு சொல்லிட்டு அது கிவிங் ப்ரிஃபரன்ஸ் ஃபார் சம்திங் எல்ஸ் தேன் ஒரு பகவத்கீதா. நம்ம ஸ்தைரியம், அதனால தான் ஒரு ஸ்தைரியம் வேணும், டிட்டர்மினேஷன் வேணும். அக்செப்ட் பண்ணியாச்சு, இது 18 நாள் கோர்ஸ்னா 18 நாள் யஜ்ஞம் மாதிரி பண்ணி தீரணம் ஆச்சு. இன்னைக்கு வந்து 13ஆவது நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 5 நாள்ல முடிச்சிடும். அப்புறம் நம்ம வந்து ஒரு 18 days பண்ணின ஒரு திருப்தி இருக்கும். அந்த மாதிரி ஒரு டிட்டர்மெண்டோட பண்ணும். இவ அந்த மாதிரி தமோ குணத்துக்கார அந்த மாதிரி எல்லாம் ஸ்ட்ராங் இல்லை, அவள் தேர் நாட் வெரி வீக் இன் மைண்ட். சோ அவ தூங்குவா. அப்புறம் சாப்பாடு, இயற்கை 3 முறைகள் எப்படி சாப்பிடுறாங்க, இனிமே வரப்போற இதெல்லாம் சாப்டர்ஸ்லாம் அதான் இருக்கும். சத்துவகுணத்தில் உள்ளவர்கள் பகவானுடைய பிரசாதத்தை உண்கிறார்கள். சிம்பிளா கும்பலா ஒரு இலையில என்ன போட்டிருக்காளோ, ரொம்ப சிம்பிள் ஃபுட்டு, காரம் இல்லை சாரம் இல்லை ஒண்ணும் இருக்காது, அது சாப்பிட்டு ரொம்ப மகிழ்ச்சியா ஆனந்தத்தோட சாப்பிடுவார்கள். ஆனா ரஜகுணத்தில் உள்ளவர்கள் எப்படி சாப்பிடும், காரசாரமா உணவை உண்கிறார்கள். ஃபர்ஸ்ட் கண்ணாலே பருகிடுவா, கண்ணாலே சாப்பிடுவா, அப்புறம் மூக்கால் நல்ல ஸ்மெல்லு, அப்புறம் என்னது வாயால அவ்வளவு என்ஜாய் பண்ணி சாப்பிடுவா. ஆனா ரஜோகுணத்துல இருக்கிறவா இந்த மாதிரி இருப்பா. தமோ குணத்துல உள்ளவர்கள் சாப்பிடக்கூடாத உணவை எல்லாம் சாப்பிடுவார், பறக்கிறது ஊறுறது எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க. இருக்கா இல்லையா, சைனீஸ் எல்லாம் சாப்பிடுவாள். அந்த மாதிரி குணத்துல இருக்கிறவா எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், எல்லாம் வாயில போட்டு அனுபவிச்சு பார்க்கணும் எப்படி இருக்கு. எஸ், அந்த மாதிரி 3 குணங்களோடு பார்த்திருக்கோம். ஓகே, வைதை மாதா படிங்க. 23 வந்துட்டோம், நம்ம முடிச்சோம். நம்ம ஆர்டருக்கு இல்ல முடியாது, 40 முடிக்கணும். வைதை மாதா இருக்கீங்களா? ஓகே, அம்புஜோலி மாதா படிங்க. அம்புஜ மாதாலையும் இல்லையா? அப்ப நானே படிக்கிறேன். படிங்க மாதாஜி, டைம் இல்ல படிங்க. வைதை மாதா மகேஸ்வரः பரமாத்மேதி சாப்யுக்தோ தேகே அஸ்மின் புருஷ பரஹ. வெரி நைஸ். இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன். அதான் பரமாத்மா சொல்றோமே. ஆத்மா மாத்திரம் இல்ல, வேறொருத்தர் இருக்காரு. இவர் யாரு? பரமாத்மா. அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு சாட்சியா உட்கார்ந்து இருக்காரு. அவர் பகவானுக்கு தெரியாம அந்த சாப்பிட்டோன்னு உள்ள உட்காந்து, நீ சாப்பிட்ற, நான் இங்கதானே இருக்கேன், எப்படி எனக்கு தெரியாம நீ எப்படி சாப்பிட முடியும்? எதுவுமே பண்ண முடியாது, யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு பண்ணெல்லாம் பண்ணவே முடியாது. உள்ள சாட்சியா பரமாத்மா தான் உட்கார்ந்து இருக்கார். சோ அவர் வந்து மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும், அவருக்கு வந்து சாங்ஷன் கொடுக்குறாரு. தப்பு காரியம் பண்றானே, அதையும் அவர் தடுத்து, அது அவரோட வேலையே இல்லை. தப்பு பண்ணினா ஒருத்த வந்து திருடுறவன என்ன பண்றான், இங்க பார்த்து முகமுடி எல்லாம் போட்டு அவர் ராத்திரி தான் வரான். ஏன்னா அவனுக்கு தெரியும் அவன் பண்ற தொழில் தப்புன்னு தெரியும். அப்போ அவன் பண்றான். அந்த மாதிரி ஏன் தெரிஞ்சுட்டேதான் எல்லாரும் பண்றான். பிடிப்பட்டா பாக்கலாமே, அப்போ பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றான். சோ ஓகே, யூ கோ ஹெட். ஏன்னா உனக்கு தெரியும் தப்பு காரியம் பண்ணா அதுக்கு ஒன்று அனுபவிக்கணும்னு உனக்கு தெரியும். நீ பட் ஸ்டில் யூ ஆர் சோ போல்ட் இனஃப் டு டு கேரி ஆன். இதெல்லாம் மந்திர ஜபம் பண்ண சொல்றோம். இல்ல அப்படின்னா ஓகே, அப்போ அதோட என்ன உண்டோ பாத்துக்கலாம் அப்படின்னு. ஓகே, அப்ப அவர் என்னது அனுமதியை வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. அதுதான் பரமாத்மா. எல்லாரும் ஹிருதயத்துக்குள்ளேயும் இருக்காரு. அம்புஜோலி மாதா எப்படி? ஏவம் வேத்தி புருஷம் பிரக்ருதிம் சக சர்வதா வர்த்தமானோ அபி நசபூயோ அபிஜாயதே. ஜட இயற்கை
உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றி இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன். புரிந்து கொள்ளணும் இந்த உலகத்துல பிறந்தாச்சு, இந்த முக்குணங்கள் நம்மளை தாக்கும், இதெல்லாம் நல்லா புரிஞ்சு தருவன் நிச்சயமாக முக்தி அடைகிறான். அது வந்து இப்ப நம்ம இந்த உலகத்துல வரலைன்னா ஆக்சுவலி அந்த மெட்டீரியல் போன் நம்மள தாக்காது. ஆனா நம்ம இங்க வந்திருக்கோம், அதனாலதான் இதெல்லாம் அடையலாம். அப்ப இதுல இருந்து நம்ம முக்தி பெற்று போனோம். இந்த ஞானம் வரவன் வந்து டெஃபினட்டா வந்து இதுல இருந்து விடுதலை பெற்று விடுவான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. ஞானம் வந்து விட்டது அவனுக்கு. எஸ், துர்கா மாதா படிங்க. ध्यानेनात्मनि पश्यन्ति केचित् आत्मानम् आत्मना अन्ये सांख्येन योगेन कर्मयोगेन चापरे. हरे कृष्ण माताजी. அப்போ இதுல என்ன கொடுத்திருக்கு? தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றார். மூணும் வந்து கொடுத்து என்னெல்லாம்? ஃபர்ஸ்ட் வந்து சிலர் தியானம், என்னது மெடிடேஷன் பண்ணி அவங்க வளர்த்துக்கிறாங்க. அப்புறம் ஞானம், நாலேஜ், நிறைய இந்த ஸ்கிரிப்சர் ஸ்டடி எல்லாம் படிச்சு ஞானத்தை வளர்த்துன்னு பரமாத்மா புரிஞ்சுக்க ட்ரை பண்றாங்க. அண்ட் சிலவர் பலன் எதிர்பாராது ஆக்ஷன், அதான் கர்மா பண்ண அந்த மாதிரி புரிஞ்சுக்க பாக்குறாங்க. பகவானே பரமாத்மாங்கிற பகவானை புரிஞ்சுக்க பாக்குறாங்க. எதிர்பாராது செயல்படுவதாலும் அவருக்கு வந்து காண்கிறார்னா இஸ் ஜஸ்ட் ட்ரைங் டு அண்டர்ஸ்டாண்ட். யா, எஸ், சங்கரநாராயண பிரபுஜி படிங்க. अन्ये त्वमेव अजानन्तः अन्ये एवम् अजानन्तः श्रुत्वान् येऽप्य उपासते ते अपि तरन्त एव मृत्युं श्रुति परायणाय வேறு சிலர் இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க? ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் அவங்களுக்கு வந்து ஆன்மீகத்துல ஒண்ணும் அவ்வளவு புரியாது. ஆனா என்ன பண்ணுவாங்க? யாரு அதுக்கு மேல அவங்களுக்கு தெரிஞ்சவா இருக்காரோ அவ கிட்ட இருந்து கேட்டு படிக்கிறாங்க. ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். இந்த மாதிரி பகவத்கீதா கிளாஸ் தான் மெயினா. அதெல்லாம் பார்த்து கேட்டு ஓஹோ இவ அப்படி எல்லாம் சொல்லி கொடுக்குறாளா, சரி நம்ம அதை ஃபாலோ பண்ணலாமே சொல்லிட்டு ஃபாலோ பண்ணணும். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். இந்த மாதிரி கேட்டு நாலேஜ் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர் பண்றவாளுக்கும் என்னது இந்த பிறப்பு இந்த சுழற்சியிலிருந்து விடுதலை ஆகி விடுறார். அம்புஜோலி மாதை படி. யாவத் சஞ்சாயதே கிஞ்சித் சத்வம் சதாவர ஜங்கமம் சத்வம் ஸ்தாவர ஜங்கமம் ஸ்தாவர சங்கமம் ஜங்கமம் சேத்ரன்ய சம்யோகாத் தத்வித்தி பரதர்ஷப. எஸ், நல்லா படிச்சு. பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களத்தை அறிபவனும் இணைந்த கலவே ஆகும். அப்படின்னா என்னது? களம்னா என்னது? பாடி. அண்ட் அது வந்து புரியறவன் யாரு? களத்தை அறிபவன் யாரு? பரமாத்மா, ஆத்மா. இதெல்லாம் அதுதான் வந்து அது ரெண்டும் சேர்ந்து யூனியன். அது என்னது? we are all attached to பிரகிருதி சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து என்னெல்லாம் நீ அசையாதவை பாக்குறே, அசையாதவை எல்லாம் நீ இந்த இயற்கையில பாக்குறே, இதெல்லாம் யாரு வந்து புரிஞ்சுக்கிறா? புருஷாங்கிறது யாரு? பரமாத்மா, ஆத்மா புரிஞ்சுட்டு அவர் சங்கம்னா யூனிட்டி இல்ல, தே இன்டராக்ட். அந்த இன்டராக்ஷன்ல வந்து அந்த மாதிரி இணைந்த கலவையாகும். பாரதர்களின் தலைவனே, அசைவனை அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கிறாயோ அவையெல்லாம் செயல்களின் களத்தை அறிவோனும் என்னது? கலவையாகும். ரிப்பீட் ஆயிருக்கு. நான் இவ்வளவு பெருசா என்ன கொடுத்துருக்கேன். ஓகே, சோ we are all in the union of பிரகிருதி அண்ட் புருஷா. ரெண்டு பேரும் இந்த என்னது காம்பினேஷன் கூட இல்ல, சார்ந்து இருக்காங்க, பிரகிருதியை சார்ந்து இருக்காங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. எஸ், துர்கா மாதா படி. समं सर्वेषु भूतेषु तिष्ठन्तं परमेश्वरं विनश्यत्स्व विनश्यन्तं यः पश्यति स पश्यति. हरे कृष्ण माताजी.
எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், எல்லா உயிர்களிலும் பரமாத்மா இருக்கான்னு யார் பாக்குறானோ, அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன் ஆவான். பரமாத்மா எல்லா என்னது ஜந்துக்கள் எல்லா உயிர் வாய்களிலும் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறானா. அண்ட் இந்த அழியக்கூடிய பாடி, அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவையும் பரமாத்மையும் அந்த ஆத்மா பரமாத்மா அழிவடையாது, இந்த உடல் தான் அழியும், அந்த மாதிரி ஒரு ஞானம் இருக்கிறவா உண்மையில் என்னை புரிந்து கொள்கிறார்கள். எஸ், அம்புஜோலி மாதா எப்படி? சமம் பஷ்யந்தி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் நஹீனாத்மனாத்மானாம் ததோ யாதி பராம் கதிம். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாய்களிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்தி கொள்வதில்லை. நம்மளே ஹார்ம் பண்ணிக்கிறோம், நிறைய பேர் அந்த இதெல்லாம் பண்ணிக்கிறாங்க இல்லையா, ஹார்ம்னு என்ன சொல்லுவா, வேல் குத்துறது, இதெல்லாம் நம்மளே துன்புறுத்தி ஈவன் விரதம் எல்லாம் கூட ஏகாதசி விரதம் தான் சொல்லியிருக்கா. அது இல்லாம திங்கட்கிழமை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம், அந்த விரதம் இந்த விரதம் உடம்ப போட்டு இது பண்ணி எடுத்துக்கிறாங்க. ஏன்னா உள்ள அப்படி ஆத்மா இருக்கார், அது தெரிஞ்சுக்கிறவ அந்த மாதிரி உடம்ப போட்டு வதக்கி எடுக்க மாட்டான். எல்லா உயிர் வாழிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்தி கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகிறான். இது ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். இழிவுனா நாட் ஓன்லி பிசிக்கல் டார்ச்சர், மென்டலாவும் அவன் இழிவுபடுத்த மாட்டான், யாருக்கும் துன்புறுத்த மாட்டான். எஸ், ராஜேஸ்வரி மாதா படிங்க. ராஜேஸ்வரி மாதா படிங்க. ஹரே கிருஷ்ண படிங்க. பிரகிருத்யைவ ச கர்மாணி क्रियमाणानि सर्वश यदि तदात्मानं अकर्तारं च पश्यति. எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றன என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனை உண்மையில் காண்கிறான். ஆத்மா என்ன பண்றது? ஆத்மா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டேதான் இருக்காரு, ஆக்டிவா இருக்கு. ஆனா நம்ம உடம்பாலதான் நம்ம இந்த பாடி இருக்கிறதுனால we are all doing everything. என்னது பாடி தான் இந்த ஆக்ஷன் எல்லாம் பண்றது, ஆனா ஆத்மா ஒன்னும் ஆக்ஷன் பண்ண மாட்டேங்குது, அந்த மாதிரி நினைக்கிறான். அவன் உண்மையில் அவன் பகவானை காண்கிறான். தான் புரிஞ்சுக்கணும். நம்ம இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப மைன்யூட் இது இருக்கு, லாட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். உள்ள போய் அதை நிறைய படிக்கணும், அப்பதான் நல்லா புரியும். இது மேலோட்டமா நான் சொல்லிட்டே போறேன். ஐ எம் நாட் வெரி சாட்டிஸ்ஃபைனா 33க்கு வந்துட்டு 36 லாஸ்ட் நினைக்கிறேன். எஸ் பிரபுஜி படிங்கோ. சங்கரநாராயண யதா சர்வகதம் சம்சயம் யாத் ஆகாசம் நோபலித்யதே சர்வத்ராவஸ்திதோ தேஹே ததாத்மா நேபலித்யதே. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கின்றது, அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. எப்படி பகவான் எல்லா இடத்துலயும் பரவினாலும் இஸ் நாட் பார்ட் ஆஃப் எனிதிங். அவர் இருக்கார், எல்லா இடத்துலயும் இருக்கார், ஆனா பந்தப்பட்டுக்க மாட்டார். அந்த மாதிரி நம்ம ஆத்மா எப்படி உடலுக்குள்ள இருக்கு, ஆனா அதுலயே உட்கார்ந்துட்டு இது என்னுடைய உடல் எல்லாம் உட்கார்ந்து இருக்காது, அதுக்கு மேல் போயிட்டு மாறிண்டே இருக்கும். அது உடலுடன் கலப்பதில்லை. இதை நல்லா புரிஞ்சுக்கிறவா அவர் பகவான்கிட்ட போய் சேரலாம் அப்படின்னு தகுதி பெற்றவர் ஆயிடுவார். எஸ், அரசு பிரபுஜி படிங்க. அநாதித்வன் பிரபுஜி 34. உங்களோட புக்ல வேற இருக்கும், பழைய புக்ல இல்ல கரெக்ட் தான். நான் வேற புக்கா யதா பிரகஷ்யத்யக கிருதஸ்தனம் லோகம் இமம் ரவிஹ ரவிஹி வீணு முடிஞ்சா ஹீனு முடியணும். ரவிஹி சேத்ரம் சேத்ரே ததா கிருதஸ்தம் பிரகாஷயதி பாரத. வரத நின்ன மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றன. இந்த ஆத்மா எப்படி இது பிரைட்டன்ஸ் அவர், ஏன்னா அது ஆக்டிவா இருக்கிறதுனால என்னது நம்ம உடம்பையே இயக்க வைக்கிறது. ஸோ அது பிரைட்டன் பிரகாசிக்க ஜொலிக்க வைக்கிறது அப்படின்னு, நாட் எக்ஸாக்ட்லி லைட்டு ஆக்ஷன் பண்ண வைக்கிறது. எஸ், ஸ்ரீதர் பிரபு படிங்க லாஸ்ட். चैतन्योर्येवं
அந்தரம் ஞான சக்ஷுஷா பூத பிரகிருதி மோட்சம் ச ஏ விதுர்யாந்தி இதே பரம். உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றார். இப்ப இந்த டிஃபரன்ஸ் நமக்கு இன்னும் புரிஞ்சிருக்கணும். ஆத்மானா என்னது, பரமாத்மானா யாரு, அந்த வேறுபாடு அவர் அதான் இப்ப டிஃபரன்சியேஷன் எல்லாம் நிறைய பார்த்தோம். அந்த மாதிரி யார் வேறுபாடு எல்லாம் புரிஞ்சுன்னு ஞான கண்களால புரிஞ்சுக்கிறாரோ அவன் ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து டெஃபினட்டா முக்தி பெறுவான். ஆனா அதெல்லாம் அவ்வளவு ஈஸி கிடையாது. பழக்கம் பண்ணணும். நேற்று கூட அந்த நியூஸ் கட்டணும் கொஞ்சம் அப்படி இதான் எடுத்தோம். சுடீர்னு பட்டது, ஆஹா என்ன இப்படி எல்லாம் நான் நியூஸ் எல்லாம் கேட்கறதே அப்படின்னு. இட்ஸ் நாட் வெரி ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட். பட் நம்ம அதை இருக்கணும். இதுல இருந்துட்டே இருந்தோம்னா கொஞ்சம் விடுபட்டு போயிடுவோம். எஸ். இப்ப இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் முடிச்சோம்னா, அர்ஜுனன் 6 கேள்விகள் கேட்டார். அப்புறம் க்ஷேத்திரம் மற்றும் க்ஷேத்திரஜ ஞானத்தின் அது விளக்கத்தை கேட்டார். அது சொன்னார் பகவான். அறிவை பெறுவதற்கான செயல்முறை என்ன, நியம் இல்ல நேயம், அது நம்ம மிஸ்டேக். அந்த இது ஃபர்ஸ்ட் இதுல பண்ணினேன், இங்க காப்பி பண்ண மறந்துடுச்சு. நேயம் அது அறிவின் பொருள். பிரகிருதி புருஷா மற்றும் அவளோட சங்கமம் இல்லை, அவன் எப்படி இணைந்து ஒரு பிரகிருதி புருஷன் எப்படி பிரகிருதியை சார்ந்து இருக்கான் அதை பத்தி படிச்சோம். அறிவின் பார்வை இதெல்லாம் பண்ணி முடிச்சோம். அப்படி இது ஒரு ஸ்டோரி இருக்கு, இது வேண்டாம் இன்னைக்கு நேரம் இல்லை. எஸ், இது மாதவேந்திர புரி கொஞ்சம் இட்ஸ் அ பிக் ஸ்டோரி. நம்ம நாளைக்கு இது சொல்றோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப இது இன்னைக்கு 13ஆம் சாப்டர் முடித்து விட்டோம் வெற்றிகரமாக. அப்போ ஹரே கிருஷ்ணா. அப்போ இது முடிச்சு விடுறேன். ஸ்டாப் த ரெக்கார்டிங். ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் ரெக்கார்டிங். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம்.